ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த அத்தியாயம் நல்லா புரிஞ்சுக்க வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகன்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकम् वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपथकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगणं रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे கிருஷ்ணா. ஸோ நேற்று வந்து நம்ம என்ன பார்த்தோம்? மாஸ்கோவுக்கு போறாரு இல்லையா, கம்யூனிஸ்ட் சோவியத் கம்யூனிஸ்ட் பிரபுபாதா போறாரு. அவங்க வந்து நிறைய புக்ஸ் மொழிபெயர்ப்பு, வேதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள்லாம் மொழிபெயர்த்து வச்சிருக்காங்கன்றத பார்த்தோம். அப்புறம் வந்து நாங்க எதையுமே ஆர்குமெண்ட்ல தான் நம்புவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரபுபாதா இன்சிஸ்ட் பண்றது என்ன, உங்களுக்கு நீங்க வந்து சாண்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? ஸோ அப்போ வந்து என்ன ஆகணும், நான் வர்ண ஆசிரமத்தை பற்றி சொல்கிறாங்க. ஸோ வர்ண ஆசிரமத்தை இம்பார்ட்டன்ஸு அதெல்லாம் சொல்லிட்டு கிருஷ்ண உணர்வுக்கு வரணும், அப்போ தான் எல்லாருக்கும் நல்லது. நீங்கள் இப்போ ஃபாலோ பண்ண முடியலன்னா அட்லீஸ்ட் படிக்கவாது செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு இல்லைங்களா? அப்புறம் வந்து ஏற்கனவே நமக்கும் கிருஷ்ணருக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது, அதை வந்து புதுப்பிக்கிறதுக்கு தான் வந்து இந்த கிருஷ்ண கான்ஷியஸ்னஸ்ஸு அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி வந்து இந்த போன கிளாஸில் வந்து வாதங்கள் பார்த்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து ஒரு சயின்டிஸ்ட், ஓகே, ஒரு இங்கவும் பார்த்தீங்கன்னா ஒரு குழு மாதிரி பேசுகிறாங்க. ஒரு 4-5 பேர் இருக்காங்க இந்த கேரக்டரில். இந்த இதில் வந்து அவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பேர் சொல்லிடுறேன். நம்ம பிரபுபாதா, அப்புறம் டாக்டர் சிங்குன்னு ஒருத்தர் இருக்கிறார், டாக்டர் தௌடம் சிங்குன்னு சொல்லிட்டு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கிறவர். அப்புறம் கரந்தரதாசான்னு சொல்லிட்டு, அப்போ பிரம்மானந்த சுவாமி. ஓகே, 4 பேர் இருக்காங்க இந்த குழுவில். ஓகேங்களா? 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி அவங்கவுங்க ஒரு கருத்தை சொல்கிறாங்க. அப்போ வந்து பிரபுபாதா அதுக்கேற்ற பதில்களை சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு கான்வர்சேஷன், டிஸ்கஷன் மாதிரி இருக்குது. சரிங்களா? இது எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதம் 1973 லாஸ் ஏஞ்சல்ஸில் நடக்குது. இது எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் எப்பவுமே பிரபுபாதா என்ன பண்ணுவாருன்னா, காலையில் மார்னிங் வாக் போவார், காலையில் வந்து வாக் பண்ணுவார். அந்த சமயத்தில் இந்த விஷயங்கள் வந்து விவாத விவாதம் செய்யப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ இந்த தலைப்பு என்ன, முக்கியமா எதை பத்தி கான்சென்ட்ரேட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நவீன அறிவியல் அண்ட் விஞ்ஞான சயின்டிஸ்ட்
சயின்டிஸ்ட்க்கு என்ன சொல்றது? விஞ்ஞானிகள் தானே மாதாஜி? சயின்டிஸ்டுக்கு என்ன பேரு? கரெக்ட் தானே மாதாஜி? சயின்டிஸ்ட். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ மாடர்ன் சயின்ஸ். கரெக்ட் தான் மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. மாடர்ன் சயின்ஸ் அண்ட் சயின்டிஸ்ட். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி தான் சொல்ல போறாருங்க. ஸோ நீங்கள் வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து எப்படி மாதிரி ஒரு பதில் சொல்லுவாங்கன்னு, இப்போ நம்ம செக்கு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ், பழைய டேட்ல கொடுத்த அந்த செக்கு செல்லுமா செல்லாதா? ஹரே கிருஷ்ணா. ஒரு காசுல செக்கு கொடுக்குறாங்க, அதுல பின்தங்கிய நேத்து டேட்டு போட்டு இன்னைக்கு வாங்கிக்கோங்கன்னு சொல்றாங்க. அது பேங்க்கார் ஒத்துப்பானா ஒத்துக்க மாட்டானா? ஹரே கிருஷ்ணா. செல்லாது மாதாஜி. செல்லாது இல்லையா? அது மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய பதில் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செல்லாத பதில். அவங்க எல்லாம் வந்து குறுகிய ஒத்துக்க மாட்டாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ அவங்களுடைய மனசெல்லாம் வந்து குறுகிய மனசா இருக்குது அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? அவங்களுக்கு எல்லாம் நிறைய விஷயங்கள் தெரியல, அஜ்ஞானத்துல இருக்காங்க அந்த ஆஹ், விஞ்ஞானிகள் சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றார். ஓகே. அவங்க கையில பாத்தீங்கன்னா விஞ்ஞானிகள் விஞ்ஞானிகள் சொல்றாங்க, அவங்களால கடைசியில ஒரு புல்ல கூட அவங்களால வந்து உருவாக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. நாங்க வேதியியல் வல்லுநர்கள், உயிரியல் வல்லுநர்கள் அப்படி இப்படி சொல்லுவாங்க. நாங்க உருவாக்குவோம், அப்புறம் உருவாக்குறோம், ஃபியூச்சர்ல உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே செய்யாம இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ பிரபுபாதர் வந்து என்ன பேசுறாருன்னு பார்க்கலாம். ஸோ இந்த உலகத்துல ஃபர்ஸ்ட் பிரபுபாதர் பேசுறதை வந்து நான் சொல்லிடுறேன். ஓகே. ஸோ இந்த இந்த உலகம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா எதை நம்பி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த டெக்னாலஜி, சயின்ஸ், தொழில்நுட்ப டெக்னாலஜி, அறிவியலை தான் சார்ந்து இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தவறான கருத்துன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா இந்த உயிரினங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எதுல இருந்து வந்திருக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு மேட்டர்ல இருந்து வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. உலகம் உயிர் பொருளில் இருந்து பிறக்குகிறது. அதாவது எங்க எப்பயாவது யோசிச்சு பாருங்க, ஒரு பொருள்ல இருந்து ஏதாவது ஒரு உயிர் வருமா? பத் ஹரே கிருஷ்ணா. வராது மாதாஜி. பொருள்ல இருந்து எப்படி உயிர் வரும்? கரெக்டான கேள்வி கேட்டீங்க. இதுதான் பிரபுபாதாவும் கேட்கிறாரு. இந்த விஞ்ஞானிகள் சொல்றதெல்லாம் என்ன பாத்தீங்கன்னா பொருளில் இருந்தா உயிர்கள் பிரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இந்த கோட்பாடு வந்து பாத்தீங்கன்னா தவறான கோட்பாடு, ஃபால்ஸ் ஐடியான்னு சொல்லிட்டு, எப்படி உயிர் உள்ளது எப்படி உயிர் இல்லாத ஒரு விஷயத்துல இருந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இது வந்து ஒரு முட்டாள்தனமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த பொருள் வேணும்னா உயிர்ல இருந்து வந்துச்சுன்னு சொன்னா அது வேணும்னா ஏத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இதுதான் உண்மை. பொருள் உயிரில் இருந்து உருவாகிறது அப்படின்னு சொல்றார். இது கோட்பாடு இல்லப்பா, இதுதான் நிஜமான உண்மைன்னு அப்படின்னு சொல்றார். ஓகே. இந்த விஞ்ஞானிகள்லாம் வந்து இந்த மாடர்ன் சயின்டிஸ்ட் எல்லாம் வந்து தவறா புரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இந்த தவறா புரிஞ்சிட்டு இருக்கவங்க எல்லாத்தையும் நம்ம கரெக்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, அப்ப நமக்கு என்ன கிடைக்கும்? மக்களுக்கு நடுவுல மகிழ்ச்சின்றது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. இவங்க வந்து தவறா எல்லாத்தையும் புரிஞ்சிட்டு இருக்காங்க, இதை திருத்தணும்னா கண்டிப்பா வந்து மகிழ்ச்சின்றது வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதாவது ஒரு உடம்பு இருக்குப்பா, நம்ம உடம்பே எடுத்துக்கோ. அது வந்து பாத்தீங்கன்னா 6 விதமான மாற்றுதல்ல வந்து போகுது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம பகவத்கீதையில கூட படிச்சிருக்கோம். பிறப்பு, வளர்ச்சி, பராமரிப்பு, அப்புறம் துணை பொருட்களின் உற்பத்தி, அதாவது இனப்பெருக்கம் செய்யறாங்களே, அப்புறம் வந்து குறைவு மற்றும் இறப்பு. அதாவது ஏஜ் சேஞ்சஸ் தெரியுது இல்லையா, அதுதான் இங்க சொல்றாங்க. அதாவது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா பர்த், growth, மெயின்டெனன்ஸ், ப்ரொடக்ஷன் ஆஃப் பை ப்ராடக்ட்ஸ், ட்விண்ட்லிங், டெத். ஓகேங்களா? இந்த 6 விதமான விஷயங்கள் வந்து மாறுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பட் லைஃப் இஸ் வித்தின் த மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே. ஆனா இந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா நித்தியமானது. ஓகேவா? இந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா உண்மையில் இது வந்து ஆத்மா வந்து நித்தியமானது அப்படின்னு சொல்றாரு. எப்படி வந்து ஒருத்தன் வந்து துணி பழையசா ஆயிடுச்சு, அப்ப வந்து பழசான துணியை வந்து அவன் என்ன பண்ணுவான்? கிழிஞ்சு போன துணியை போட்டுட்டு புதிய துணி போட்டுப்பான் இல்லையா? ஹரே கிருஷ்ணா.
ஸோ ஆமா மாதாஜி, பழைய துணியை கிழிஞ்சதை யார் போட்டுக்குவாங்க? விட்டுருவாங்க. அது மாதிரிதான் நம்ம உடல் வந்து பழசு ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்றோம்னா இன்னொரு ஒரு உடலை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பிரபுபாதா இந்த இடத்துல மென்ஷன் பண்றாரு. அதுக்கு வந்து பகவத்கீதையில இருந்து கோட்பாடு சொல்றாரு. தேகினோ எஸ்மின் யதா தேகே கௌமாரம் யவ்வனம் ஜரா. ஓகேவா? உடல்ல இருக்கக்கூடிய ஆத்மா பாத்தீங்கன்னா நித்தியமானது. இந்த சேஞ்சஸ் எல்லாம் எதுக்கு நடக்குது? இந்த உடம்புக்கு தான் நடக்குது. நம்ம நேத்து கூட பார்த்தோம் இல்லைங்களா? ஒரு குழந்தை பிறக்குது, வளருது, இளமை வயசுல இருக்குது, வாலிப பருவம், அப்புறம் வேலை செய்யற பருவம், அப்புறம் வந்து முதுமை ஆகுது, இறக்குறான்னு சொல்லிட்டு. சோ இந்த உடம்புல கொஞ்ச நாள் இருந்துட்டு வேற ஒரு இடத்துக்கு போறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. இன்னொரு கோட்பாடு அதே பகவத்கீதையில இருந்து பாத்தீங்கன்னா 18வது ஸ்லோகம் 2வது அத்தியாயத்துல இருந்து அ- அந்தவாந்த இமே தேக நித்திய நித்திய யோக்தா ஷரீரீன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உடம்பு தான் வந்து பாத்தீங்கன்னா அழியக்கூடியது. பட் நம்ம ஆத்மா வந்து நித்தியமானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஆனா இந்த உடலுக்குள் இருக்கும் உயிர் நித்தியம் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறார். ஓகேங்களா? சோ இந்த வேதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? இந்த ஆத்மாவுடைய அளவு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சின்னது, யாராலும் பார்க்கவே முடியாது. அது பாத்தீங்கன்னா நம்மளுடைய மயிர் இருக்கு, முடி இருக்கு இல்லையா? அந்த முடியின் அப்பர் போர்ஷன்ல 1/10,000 சைஸ், 10,000த்துல ஒரு பங்கு இருக்கு. அதுதான் வந்து அதனுடைய சைஸ். அப்போ பாத்தீங்கன்னா அட்டாமிக் சைஸ்ல இருக்குது. அதை பார்க்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? சோ அது இருக்கிறதுனால இந்த உடம்பு வந்து பாத்தீங்கன்னா வலிமையா இருக்கு. அதை புரிந்து கொள்வது கடினம். ஆனா அந்த உடம்புல இருந்துதான் அது என்ன ஆகுது? அது இல்லைன்னா என்ன சொல்லுவோம் அந்த உடம்ப? பிணம் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. நம்ம உடல்ல இருந்து ஆத்மா போச்சுன்னா அது என்ன சொல்லுவாங்க? போனோம்னு சொல்லுவாங்க மாதாஜி. இல்லைங்களா? டெட் அததான். பாடி. ம். அததான் இங்க சொல்றார். ஓகேங்களா? சோ அது வந்து சின்னதா இருக்குப்பா. அதுக்கு வந்து ஒரு உதாரணம் சொல்லி சொல்றார். அது இருக்கிறதுனாலதான் வந்து நம்மளால நல்ல புஷ்டியா நல்ல ஸ்ட்ராங்கா இருக்க முடியுது, வேலை செய்ய முடியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இந்த விஞ்ஞானிகள்லாம் பேசுவாங்க, நாங்க கண்ணில் பார்த்தாதாங்க நம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு. பிரபுபாத என்ன உதாரணம் கொடுக்குறாரு பாருப்பா. ஆஹ் நீ வந்து ஒரு மருந்து செலுத்துற. ஓகேவா? மருந்து செலுத்துற, அது விஷம் தெரியும். அது போய் அது எப்படி இந்த விஷயத்த என்ன மாலிகுல் இருக்குன்னு நீ பாக்குறியா? அது போய் எப்படி ஆக்ட் பண்ணுதுன்னு நீ பாக்குறியா? அவன் இறந்துடுறான் இல்லையா அப்படின்னு கேக்குற. ஓகேவா? ஸோ ஸோ இப்போ வந்து இன்னொன்னு கேட்குறேன். ஒரு செத்தவனை எடுத்துட்டு வந்து அவன் கிட்ட கொடு. அவன் ஊசி போட்டு ரசாயனம், அவனுக்கெல்லாம் தெரியும் இல்லையா? கெமிஸ்ட்ரி எல்லாம் படிச்சிருக்கான், எல்லாத்தையும் படிச்சிருக்கேன்னு சொல்றான் இல்லையா? ஊசி போட்டு அவனை உயிரோக்கு கொண்டு வான்னு அப்படின்னு சொல்றார். அவனால அதை செய்ய முடியுமா? அது முடியாது மாதாஜி. செத்தவனை எப்படி கொண்டு வர முடியும்? முடியாது. இல்லையா? ஆனால் அவர்களால் இதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதர் அழகா சொல்றாங்க. இந்த சயின்டிஸ்ட் எல்லாம் பேருக்கு தான், அவங்களால இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அதுக்கு டாக்டர் சிங் வந்து கேக்குறார். இந்த அறிவியல் வந்து பாத்தீங்கன்னா பார்த்து அவங்களுக்கு ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா அவங்க பார்க்கல இல்லையா? ஆன்மாவை பார்க்கல, அதனால அவங்களுக்கு சந்தேகமா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அவங்களால பாருப்பா எதையுமே பார்க்க முடியாது. அது வந்து ரொம்ப சின்னது. ஆனா அது உடல் முழுவதும் நமக்கு வந்து சக்தியை கொடுக்குது இல்லையா? அவங்களுக்கு வந்து பார்க்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பட் இருந்தாலும் டாக்டர் என்ன சொல்றாரு? ஏதோ ஒரு விதத்துல அவங்க பார்க்கணும், உணரணும்னு நினைக்கிறாங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அதுக்கு தான் இங்க உதாரணம் சொன்னார். நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா? ஒரு துளி விஷயத்த கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன ஆறான்? யாருக்காவது சாப்பாட்டுலயோ ஏதோ விஷயத்துலயோ கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன ஆறான்? செத்து போயிடுவான். செத்து போயிடலாம் இல்லையா? சோ அவனால பிடிக்க முடியுமா? எப்படி போய் அந்த மாலிகுல் போய் ஆக்ட் பண்ணுச்சு, என்ன பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு? இல்ல தானே? யாராவது ஆமா இதுவரையும் மாதாஜி. கண்டுபிடிச்சிருக்காங்களா இந்த பாய்சன் போய் இப்படி ஆக்ட் பண்ணுச்சு, இதனால இவன் இறந்தான் அப்படின்னு சொல்லிட்டு? அது மாதிரி கேக்குற. வேதங்கள்ல சொல்றாங்க இந்த ஆத்மா வந்து ரொம்ப சின்னது, பட் இருந்தாலும் இது ரொம்ப நல்லா வேலை செய்யுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப பாருங்க, நான் இங்க உட்காந்துட்டு இருக்கேன், நீங்களும் உட்காந்துட்டு இருக்கீங்க. என்ன கிள்ளிங்கன்னா என்னால உணர முடியும் இல்லைங்களா? என்னால உணர முடியும். ஏன்னா நான் உயிரோட இருக்கேன். அதே இந்த உடம்புல ஆத்மா இல்லைன்னா அந்த அந்த தோலை எடுத்து கட் பண்ணி துண்டு துண்டா என்ன பண்ணாலும் யாரும் எதையும் கேட்க மாட்டாங்க இல்லையா? அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. இதெல்லாம் நீ புரிஞ்சுக்கிற.
ஓகேவா? இந்த விஷயத்தெல்லாம் புரிஞ்சுக்கிற. பட் உனக்கு ஏன் இந்த சிம்பிளா சொல்ற விஷயத்தை ஏன் புரிய மாட்டேங்குது, ஏன் ஏத்துக்க மாட்டேன்ற? ஆத்மா உள்ள இருக்குது, சின்னதா இருக்குன்னு சொல்றோம். அதை நீ ஏன் ஏத்துக்க மாட்டேன்றன்னு கேள்வி கேட்கிறார் பிரபுபாதம். எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கிற சயின்டிஸ்ட் தானே, இந்த ஒரு பாயிண்ட் நீ ஏன் ஒத்துக்க மாட்ட? அப்போ வந்து டாக்டர் சிங்கு கேள்வி கேட்கிறாரு. சோ அதுதான் ஆத்மாவா? அப்ப என்ன கடவுள் பத்தி சொல்லுங்க என்னன்னு அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் நீ ஆத்மாவை புரிஞ்சுக்கப்பா. ஆத்மாவே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கடவுள் மாதிரி தான். ஃபர்ஸ்ட் நீ இதை புரிஞ்சுக்கோ, அப்புறம் வந்து அதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? பிரபுபாதா மறுபடியும் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மரம் இருக்கு. ஓகேங்களா? அவர் வந்து கைத்தடி வச்சுட்டு தான் நடப்பார் இல்லையா? அந்த கைத்தடியால அங்க இருக்கிற மரத்தை காமிக்கிறார். அங்க பாருங்க, ஒவ்வொரு கிளையும் நல்லா விரிஞ்சு, அங்க எப்பவுமே என்ன இருக்கும்? இலைகள் இருக்கும், கனிகள் இருக்கும், பூக்கள் இருக்கும். அது இறந்து போயிடுச்சுன்னா இதெல்லாம் இருக்குமா? இருக்காது, எல்லாம் போயிடும், எல்லாமே எல்லாம் இறந்து போயிடும் இல்லையா? போயிடும் மாதாஜி. சரி, இந்த கேள்விக்கு அந்த விஞ்ஞானிகள் வந்து பதில் சொல்லுவாங்களா? ஏன் வந்து அது செத்து போயிடுச்சு, ஏன் அதுல அதுக்கு பிறகு ஏன் அந்த ஏன் செத்து போயிடுச்சுன்றதுக்கு விட்டுட்டு, ஏன் அதுல இருந்து அப்புறமா இலை வரல, பூ வரல, கனி வரல? அந்த கேள்விக்கு அவங்க பதில் சொல்லுவாங்களா? அவங்களால அது சொல்ல முடியாது சொல்ல மாதாஜி. மாட்டாங்க. அதான் அதுக்கு வந்து கரந்தர தாசார் ஒருத்தர் வந்து பதில் சொல்றாரு. நம்ம 4 பேர் டிஸ்கஸ் பண்றோம்னு சொன்னோம் இல்லைங்களா? இவ்வளோ நேரம் டாக்டர் சிங் பேசினாரு. இப்ப கரந்தர தாசா வந்து கேக்குறாரு. இல்லைங்க, அது எதனால அங்க இப்படி ஆயிருக்குன்னா, அங்கக்குள்ள இருக்கக்கூடிய கெமிக்கல் காம்போசிஷன், வேதியியல் கலவை வந்து மாறி இருக்கும். அதனாலதான் அந்த மாற்றம் ஆயிருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரிப்பா, ஓகே. நீங்க எல்லாம் வந்து இவ்வளோ அட்வான்ஸ்டா இருக்கீங்க, வேதியியல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா முன்னேறி இருக்குது இல்லையா? அப்போ வந்து நீ கலவை தானே மாறி இருக்குன்னு சொன்ன. அந்த வேதியியல் கலவையை நீ சரி பண்ணி அதை உள்ள ரசாயனத்தை செலுத்த. ஸோ அப்போ அந்த மரமும் வளரும் இல்லையா, கிளையும் வளரும் தானே அப்படின்னு கேட்குறாரு. கரெக்டா கேட்குறாரா இல்லையா பிரபுபாதா? கரெக்டா கேக்குறாரு மாதாஜி. ஸோ கரெக்ட் தான் மாதாஜி. ஆ ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அறிவுன்றதுன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மானந்த சுவாமி, இப்போ இவர் ஒரு ஃபோர்த் பர்சன். இங்க 4 பேர் சொன்னோம். 4 பேர் இந்த சீன்ல வந்துட்டாங்க பாருங்க. பிரம்மானந்தர் சொல்றாரு, அறிவுன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆம், ஒன்னு நான் புரிஞ்சுக்கிட்ட வந்து அதை நிரூபிக்கணும், டெமான்ஸ்ட்ரேட் பண்ணணும் இல்லைங்களா? தியரி படிச்சிருந்தா ப்ராக்டிக்கல் பண்ணணும். அப்பதான் அது வந்து நாலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பன்னா அவங்க வந்து பண்ணணும், இந்த லெபார்டரியிலாவது போயிட்டு ஆய்வகங்கள்லயாவது போயிட்டு இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதுக்கு அறிவியல் முறை என்பது அதுதான். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? கவனிக்கணும், அப்சர்வ் பண்ணணும். அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்? அந்த ஹைப்போதீசிஸை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணணும். நம்ம சொன்னோம் இல்லைங்களா, தியரி அண்ட் ப்ராக்டிக்கல் மாதிரி. ஆனா இந்த அறிஞர்கள் இருக்காங்க இல்லையா, வெறுமனே சும்மாவே தான் பேசுவாங்க. அவங்க முட்டாளுங்க, பேசிட்டு தான் இருப்பாங்க, செய்ய மாட்டாங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. ஸோ அப்புறம் அவங்க என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, இந்த ரசாயனத்தால் ஆனதான் இந்த உயிர்கள். என்ன சொல்றாங்க? இந்த ரசாயனத்தால் ஆனதுதான் உயிர்களுக்கு காரணம்னு சொல்றாங்க. ஆனா அந்த மரம் வாழும்போது அதுல ரசாயனம் இருந்துச்சு இல்லையா? உயிர் சக்தி இருந்துச்சு. மரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான நுண்ணுயிர்களும் வாழுது. அவை அனைத்தும் உயிரினங்கள். இந்த மரத்தில் உடலில் உயிர் சக்தி இல்லை என்று யாரும் கூற முடியாது இல்லையா? ஏன்னா அந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா அதுவும் அந்த மரத்தோட உடலும் வாழுது. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா எத்தனையோ ஜீவராசிகள், நுண்கிருமிகள் இருக்கு இல்லையா? ஆயிரக்கணக்கான நுண்கிருமிகள். சோ அதுக்கு வந்து யாரும் சொல்ல முடியாது உயிர் சக்தி இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றார். அப்பன்னா ஆஹ், மரத்தின் உயிர் சக்தியை பற்றி என்னன்னு அப்படின்னு கேக்குறார். ஆம், அதுதான் வித்தியாசம்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றார். வித்தியாசம் என்பது தனிப்பட்டது. மரமாக இருந்த குறிப்பிட்ட தனிப்பட்ட உயிரினம் வெளியேறுகிறது. இதுதான் உண்மை. ஏனென்றால் வாழ்க்கை அதிகாரத்துக்கு தேவையான அனைத்து ரசாயனங்களும் இன்னும் அங்கேயே உள்ளன. ஆனால் மரம் இறந்து விட்டது. நீங்க என்ன சொல்றார் பிரபுபாதா? அந்த உயிர் சக்தி வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த மரத்தை விட்டு போயிடுச்சு இல்லையா? பட் அங்க இருக்கக்கூடிய ரசாயனங்கள் அப்படியே தான் இருக்கு. மரம் தான் இறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? அந்த கலவை மாறல, இந்த உயிர் சக்தி தான் போயிடுச்சுன்னு சொல்றார். இன்னொரு உதாரணம் சொல்றேன்ப்பா. ஒருத்தன் வந்து அடுக்கு மாடியில இருக்கிறான், மேல இருக்கான். ஓகே. ஓகே, நான் அங்க விருந்து போயிட்டேன், அந்த வீடு காலி பண்ணி போயிட்டேன்.
அப்போ வந்து அங்க இருக்கக்கூடிய எறும்பு, சிலந்தி, கரப்பாம்பூச்சி எல்லாம் போயிடுச்சுன்னு சொல்ல முடியுமா? ம். அத நம்பாத மாதாஜி. சொல்ல முடியாது இல்லையா? அது சொன்னா வந்து அது உண்மை இல்லை இல்லையா? அது மாதிரிதான் சொல்றேன். மற்ற உயிரினங்கள் இன்னும் அங்கே வாழ்கிறது. நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு எல்லாம் என் கூடயே வந்துடும் நம்ம வீட்டுல இருக்க எல்லாமே இல்லை தானே? அது அதுக்கு ஒரு அதான் தனிப்பட்ட உயிரினம் சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ அது மாதிரிதான்ப்பா மரத்துலயும் ரசாயன பொருள் அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? ரசாயன பொருள் வேற, உயிர் சக்தி வேற. தனிப்பட்ட உயிர் சக்தி இருக்கு, அதுதான் ஆன்மான்னு சொல்லிட்டு சொல்றார். சோ இப்போ ஒண்ணு தெரிஞ்சுக்கோ. ஏன் விஞ்ஞானிகள் வந்து என்னைக்குமே ஆய்வகத்துல வந்து உயிரை வந்து என்ன பண்ண முடியாது? சொல்லுங்க. உயிரை ஒண்ணும் எதாலையும் உருவாக்க மாதாஜி. முடியாது. முடியாது, உருவாக்க முடியாது. கரெக்ட். அதுதான் பிரபுபதம் இங்க சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? விஞ்ஞானிகள் என்று அழைக்கப்படுபவர்கள் உயிர் ரசாயனங்கள் இருந்து தொடங்குகிறதுன்னு சொன்னாங்க, அதான் மேட்டர்ல இருந்து வருதுன்னு சொன்னாங்க இல்லையா? ஆனா உண்மையான கேள்வி என்னன்னா, இப்ப மறுபடியும் அவங்க வந்த வழிக்கு அவர் போறாரு. சரிப்பா, ரசாயனம் ரசாயனம் சொல்றேன்ல, நான் அங்கேயே வரேன் பாரு. அந்த ரசாயனம் சொல்றேன்ல, அது எங்க இருந்து வந்துச்சு? அது யார்கிட்ட இருந்து வந்துச்சு அப்படின்னு கேக்குறார். ஓகேவா? அப்போ வந்து அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. ஆரஞ்சு பழத்துல வந்து ஆரஞ்சு பழங்கள் இருக்கு இல்லையா? ஓகே. அது உள்ள வந்து சிட்ரிக் ஆசிட் இருக்குன்னு தெரியும், மத்த பிற ரசாயனங்கள் இருக்குன்னு தெரியும். இந்த ரசாயனங்கள் எங்க இருந்து வந்துச்சு? அப்போ அந்த மரத்துக்கு உயிர் இருக்கு, அந்த உயிர்ல இருந்து வந்துச்சுன்னு தெளிவாகுதா? சோ ரசாயனத்தின் தோற்றத்தை வந்து ஏன் விஞ்ஞானிகள் காணவில்லை அப்படின்னு சொல்றார். ஆனா அதை விட்டுட்டு அவங்க என்ன சொல்றாங்க? அந்த ரசாயனத்திலிருந்து ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப பதில் புரியுதா மாதாஜி பிரபுபாதா சொல்றது? ஒரு மரம் இருக்கு, அது உயிர் இருக்கு, உயிர் இருக்கிறதுனால பழம் வருது. இங்க ஆரஞ்சு மரத்தை சொல்றாரு, ஆரஞ்சு பழம் வருது. அந்த ஆரஞ்சு பழத்துக்குள்ள என்ன அமிலம் இருக்கு? சிட்ரிக் ஆசிட் இருக்கு. அது ஒரு ரசாயனம் தானே? சோ இப்போ வந்து உயிர் உள்ள இருந்ததுன்னா வந்து ரசாயனம் வந்துச்சுன்னு சொல்லிடுறாரு. புரிஞ்சிச்சுங்களா? எஸ் நோ சொல்லுங்க மாதாதி. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. நீங்க எஸ்ன்னு சொன்னீங்கன்னா முன்னாடி போறதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேவா? சோ இந்த ரசாயனத்தின் தோற்றம் அவர்களால் அடையாளம் காண முடியவில்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஸோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி நம்ம பார்க்குறோம். இந்த ஸோ இந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் வந்து யார் ப்ரொடியூஸ் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா பகவான். அவர் தான் உயர்ந்த உயிர் இல்லையா? நமக்கு உயிர் இருக்குதுன்னா நம்ம யார்கிட்ட இருந்து வந்திருக்கோம்? பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருந்து தான் இருக்கிறோம். அதுதான் வந்து இங்க பிரபுபாத உச்ச இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஸோ அவர் தான் எல்லாத்தையும் படைச்சாரு, தன்னுடைய சிருஷ்டியால, மிஸ்டிக் பவரால வந்து இதெல்லாம் படைச்சாருன்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ யார் ஒருத்தன் கடவுளுடைய இந்த சக்தியை புரிஞ்சுக்கிறானோ அப்பதான் வந்து எல்லாத்தையும் அவனால புரிஞ்சுக்க முடியும், வாழ்க்கையின் தோற்றத்தை குறிச்சு அஹ், புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றார். இத புரிஞ்சுக்காம அவனுடைய வாழ்க்கைக்கு தீர்வுன்றதே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? சோ இப்ப மரத்துல இருக்கக்கூடிய உயிர்களை பார்த்தோம், அது மாதிரி நீர்லயும் கூட உயிர்கள் இருக்கு. அந்த உயிர்களுக்கும் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ரசாயனம்ன்றது இருக்குது அப்படின்னு சொல்றார். ஓகே. இந்த உயிர் சக்தி ரசாயனத்தை உற்பத்தி செய்யற மாதிரி கடவுள் இல்ல எல்லாத்தையும் படைச்சாருன்னு சொல்றார். ஓகேங்களா? சோ விஞ்ஞானிகள் மாய சக்தியை நம்ப முடியாது என்று பதில் அளிப்பார்கள். சோ என்ன சொல்லுவாங்க? நாங்க மாயையெல்லாம் இப்ப நம்ப மாட்டோம்ப்பான்னு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிப்பா. பிரபுபாதர் சொல்றாரு, வேத வேதப்படி. ஓகேவா? சோ ஒரு சோ இதுக்கு என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா பிரபுபாதா, நான் இருக்கேன், என்கிட்ட நமக்கு எல்லார்கிட்டயும் வந்து நகம் இருக்கு இல்லையா? அந்த நகம் எப்படி வளருதுன்னு யாருக்காவது தெரியுமா? எனக்கு தெரியாது. என்னுடைய மூளைக்கு அப்பாற்பட்ட விஷயம் இது. ஆனா பட் என் உடம்புல நடந்துட்டு இருக்குது.
ஓகேவா? அந்த சக்தியை வந்து நான் என்ன நினைக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, என்னால புரிஞ்சுக்க முடியாது அந்த சக்தியை. சோ அதனால நான் அதை வந்து என்ன பெயர் சொல்லி கூப்பிடுறேன்னா, அச்சிந்த சக்தின்னு சொல்றேன். ஓகேவா? அப்போ வந்து ஒரு சாதாரண ஜீவன்ல கூட இந்த அசிந்த சக்தி இருக்குது. அப்படியாப்பட்ட கடவுள் வந்து பாத்தீங்கன்னா அச்சிந்த சக்தியை வைத்திருக்கிறார் என்று சொல்றாங்க. ஓகேங்களா? நம்மளால புரிஞ்சுக்க முடியாத விஷயத்த வந்து அச்சிந்த சக்தின்னு சொல்லிட்டு சொல்றேன். சரி, நீங்க வந்து விஞ்ஞானிகள் சொல்லுவாங்க, நான் ஒரு ரசாயனத்தை தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையா? அந்த ரசாயனத்தை தயாரிக்கணும் கூட அதுக்கு ஒரு மூலக்கூறு வேணும். அது எங்க இருந்து வருது? அவனால மாத்திரம் உற்பத்தி செய்ய முடியுமா? ஓகே. ஆ, மறுபடியும் வந்து என்ன சொல்றாரு, எனக்கு பாரு வேர்வை வருது. ஓகே, கொஞ்சம் தான் தண்ணி வருது. கடவுள் நினைச்சா என்ன பண்றாரு? கடல் அளவுக்கு வேர்வை கூட உற்பத்தி பண்றாரு. நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, கர்ப்போதகசாயி விஷ்ணு வந்து பா அவர்கிட்ட வந்து உடம்புல இருக்கக்கூடிய வேர்வை தான் வந்து கர்ப்போதகசாயி ஓஷனா மாறிச்சுன்னு நம்ம படிச்சிருக்கோம், இல்லையா? ஒரு துளி நீரோட கெமிக்கல் காம்போசிஷனை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபுல்லா இருக்கக்கூடிய கடல் தண்ணியோட ஆம், தன்மையை நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம், இல்லைங்களா? அது மாதிரிதான் கடவுளை ஒரு விஷயத்துல நீ புரிஞ்சுக்கிட்டேன்னா அவருடைய சிறந்த குணங்கள்லாம் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த உயிரினம் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? சோ இதனால நம்ம கடவுளை புரிஞ்சுக்கிறதுக்கு தொடங்கணும். கடவுள் மிகப்பெரிய மாய ஆற்றல் உள்ளதுன்னு அப்படின்னு சொல்றாரு. அவர்கிட்ட சக்தி இருக்கு. ஓகேங்களா? ஓகே. ஸோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெஷின் இருக்கு நம்ம கையில. ஓகேவா? நம்ம மிக்சியோ கிரைண்டரோ இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம வீட்ல யூஸ் பண்றதே வைக்கிறோம். கரண்ட் இல்லையானா ஓட்ட முடியுமா மாதாஜி? முடியாது மாதாஜி. அதுக்கு கரண்ட் வேணும் இல்லையா? அப்ப அதுக்கு ஒரு சக்தி தேவை, இல்லைங்களா? ஓகே. சோ அது வேலை செய்யணும்னாலும் அதுக்கு சக்தி வேணும். ஓகே. அது மாதிரிதான் இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வந்து எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணிட்டார். ஓகே. கடவுள் வந்து என்ன பண்றாரு, எல்லா படைப்பையும் ஏற்பட்டு, ஓகே, ஆஹ் அது எப்படி வேலை செய்யணும் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. ஒர்க்கிங் ஆஃப் நேச்சர் ஆர் நாட் வெரி டிஃபிகல்ட் டு அண்டர்ஸ்டாண்ட். ஓகே. காட் கடவுள்கிட்ட வந்து அவ்வளவு அளவுக்கு மிகப்பெரிய அற்புதமான சக்தி இருக்கு அப்படின்னு சொல்றார். ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னா நமக்கு அவருடைய கருணை வேணும், இல்லைங்களா? அவர் ஆர்டர் பண்ண இமிடியட்டா எல்லாம் ஒர்க் ஆகும், இல்லைங்களா? அசைவன அசையாதவன் எல்லாத்தையும் படைச்சது அவர் தான். அது எப்படி இயங்குதுன்றது அவர் தான் பண்ணியிருக்காரு. இந்த ஆற்றலை வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட இருக்கு. நம்மளா முயற்சி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால முடியுமா? புரிந்து கொள்வது மிகவும் கடினம் அல்ல. கடவுள் மிகவும் அற்புதமான ஆற்றலை கொண்டுள்ளார்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு அது என்னன்னாலும் அவர் செய்வார், இல்லைங்களா? ஓகே. சோ அதுக்கு தான் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பேனியன் ட்ரீயோட பழத்துல வந்து சின்ன சின்ன பழமா இருக்கும், அந்த பழத்துக்குள்ள நிறைய விதைகள் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த விதைக்குள்ளதான் பெரிய பெரிய மரங்கள் மறைந்து இருக்குது, இல்லையா? அவ்வளவு அளவுக்கு பக்குவமானவர் பகவான். சோ பிரம்மானந்த சுவாமி கேள்வி கேட்கிறாரு, கடவுள் விஞ்ஞானிகள்லாம் பாத்தீங்கன்னா கடவுளவும் சரி அச்சிந்த சக்தியும் வந்து ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்றாரு. அதுக்கு பிரபுபாதர் சொல்றாங்க, அவங்க எல்லாம் வந்து ஒரு ராஸ்கல்ஸ், அயோக்கியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஓகே. ஸோ அயோக்கியர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் கரந்தரதாசா வந்து பாத்தீங்கன்னா உயிர்கள் வந்து பாத்தீங்க ஆஹ் உயிர்கள் வந்து எப்படி வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு நிமிஷம் வந்துச்சு. உயிர்கள் வந்து பாத்தீங்கன்னா உயிர் வேதியியல்ல இருந்து வந்துச்சு, உருவாக்குச்சுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு கரந்தரதாஸ் ஒண்ணு சொல்றார். நான் அவர்கிட்ட கேக்குறேன், இந்த சயின்டிஸ்ட் கிட்ட, நீங்கள் ஏன் என் வாழ்க்கையை உருவாக்க கூடாது அப்படின்னு கேக்குறேன். உங்கள் உயிரியலில் மற்றும் வேதியியல் மிகவும் முன்னேறி உள்ளது இல்லையா? எனவே நீங்கள் ஏன் வாழ்க்கையை உருவாக்க கூடாது? ஏன் ஒரு உயிரினே நீங்க வாழ்க்கையை உருவாக்க கூடாதுன்னு கேள்வி கேட்கிறார். அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க, நாங்க இப்ப பண்ணலைங்க, எதிர்காலத்துல பண்றோம், நாங்க பண்ணி ப்ராசஸ்ல இருக்கோம், பின்னாடி பண்ணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதிர்காலத்துல எப்போது அப்படின்னு கேக்குறாரு. ஏன் உயிரை வந்து படைக்க முடியாது உங்களால? எல்லாம் தெரியும் சொல்றீங்க இல்லையா? ஏன் பின்னாடி தள்ளி போட்டுட்டு இருக்கீங்க? ஏன்னா
அவங்களோட ஆய்வகத்துல வந்து அந்த உயிரை வந்து உருவாக்க முடியாது. இது முக்கியமான விஷயம். ஓகேங்களா? எதிர்காலத்துல செய்யறோம் செய்யறோம் சும்மா சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் எதிர்காலத்துல இப்பயே செய்யுங்க. அது முட்டாள்தனம் தானே. எதிர்காலத்துல நம்பக்கூடாது. நீங்க எவ்வளவு எளிமையானவராக இருந்தாலும் அவர்களின் முன்னேற்றத்தின் அர்த்தம் என்ன? அவர்கள் வந்து முட்டாள்கள். முட்டாள்தனமா பேசுற அறிவாளியா இருந்தா அவன் என்ன பண்ணுவான்? இப்பயே செஞ்சிருவான் இல்லையா? அவன் வந்து போஸ்ட்போன் பண்ண மாட்டான் கரெக்ட். இல்லையா? அதுல இருந்து தெரிஞ்சுக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பிரபுபாதா சொல்றார். சோ அவர்கள் உயிரை உருவாக்கும் தருவாயில் இருப்பதாக சொல்லுகிறார். நாங்க இன்னும் கொஞ்ச நாள்ல பண்ணிடுவோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? பண்ணிட்டு இருக்கிறோம், பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. அதுக்கு பிரபுபாதா சொல்றாரு, ஆஹ் அதுவும் என்னப்பா பண்ணிட்டே இருக்கிறோம், தருவாயில் இருக்கிறோம் அப்படின்னா என்ன? இப்ப பண்ணிட்டு இருக்கோன்றதான அர்த்தம். அதுதான் எதிர்காலம் வேறு விதமாக அப்படின்னு சொல்றாரு. ஸோ எதிர்காலன்றது வேற வேற விதமா இருக்கும் இல்லைங்களா? ஸோ வாழ்க்கை பத்தி ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும்னா அதனோட அவங்களுக்கு வந்து என்னன்னா எது உண்மைன்னே தெரிஞ்சுக்கல. அதுதான் அவங்களுக்கு பிரச்சனைங்க. வாழ்க்கையின் தோற்றம் பற்றி அவங்க வந்து உண்மையை தெரிஞ்சுக்கவே இல்லை. அதுதான் அங்க பிரச்சனை அப்படின்னு சொல்றாரு. ம். அப்போன்னா இப்ப அவங்க கையில இருக்கிற அறிவு வந்து போதிய அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்றார். ஓகேவா? இதுக்கு தான் இங்க பிரபுபாதா ஒரு உதாரணம் சொல்றார். பழைய டேட்டான ஒரு காசலை கொடுத்தா யாராவது ஏத்துப்பாங்களா? நீ ஏத்துப்பியான்னு கேட்பாங்க. கேக்குறாரு. அப்ப நீ அறிவாளியா இருந்தா என்ன பண்ணணும்? இப்ப கொஞ்சம் காசை கொடுத்துடு. $10,000 இப்ப கொடுத்துடு. மித்த காசு வேணும்னா அப்புறம் கொடுன்னு அப்படின்னு கேட்கலாம் இல்லையா? முழு தொகையும் கொடுக்கணும் இல்லைங்களா? இப்போ ஒருத்தவங்களுக்கு காசு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவரு போஸ்ட் டேட்டட் செக் கொடுத்தா வாங்குவோம், செல்லாது இல்லையா மாதாஜி? அது மாதிரி சொல்றார். ஓகே. சோ அப்படி சொன்னா அது முட்டாள்தனம் தானே. நீ என்ன அறிவாளியா அப்படின்னு கேக்குறார். ஓகே. சொல்ல இந்த விஞ்ஞானிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களால ஒரு புல்லை கூட உருவாக்க முடியாது அப்படின்னு சொல்றார். ஓகே. அவங்க செய்யறது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முட்டாள்தனம் அப்படின்னு சொல்றார். நம்ம ப்ரூவ் பண்றோம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா உயிர்ல இருந்து தான் வந்து வாழ்க்கையில இருந்து தான் தொடங்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்க முடியும் நம்மளால. சொன்னார் இல்லையா இப்ப மரத்துல இருந்து அந்த ரசாயனம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு. அதனால இங்க வந்து ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்ற. எப்பவுமே வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில இருந்து தான் வருது. ஒரு தந்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைய வந்து பெற்றெடுக்கிறார். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தையும் வளருது, அந்த தந்தையும் வாழ்றார். அப்புறம் இவங்கெல்லாம் எங்க இருந்து வந்தாங்க? பாத்தீங்கன்னா கிருஷ்ணர். இதுக்கு மூலம் வந்து யாரு? கிருஷ்ணர் என்பதை நம்மளால நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஆனா ஒரு குழந்தை வந்து பாத்தீங்கன்னா கல்லில் இருந்து பிறக்குதுன்னு சொல்லிட்டு எங்கேயாவது ஆதாரம் இருக்கா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. கல்லுல இருந்து குழந்தை பிறந்து இருக்குன்னு சொன்னா அதுக்கு ஆதாரம் இருக்கா? இருக்கா இல்லையா மாதாஜி? இல்ல மாதாஜி. இல்ல இல்ல இல்ல. அதுதான் வந்து பிரபுபாதா சொல்றார். உயிர்ன்றது வந்து உயிர்ல இருந்து தான் வருது அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சோ அவங்க எதிர்காலம் அப்புறம் பண்றேன்லாம் வந்து சும்மா கட்டுக்கதைன்னு சொல்றார். அதுக்கு வந்து கரந்திரதாஸ் மறுபடியும் கேக்குறாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா விஞ்ஞானிகள் வந்து என்ன பண்றாங்கன்னா அறிவியல் ஒருமைப்பாடு என்று அழைப்பதன் அடிப்படை என்னவென்றால் அவர்கள் தங்கள் புலன்கள் மூலம் அனுபவிக்கக்கூடியதை பற்றி மட்டுமே பேசுகிறார்கள். இவர் என்ன சொல்றாருன்னா அவங்க என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாங்களோ அதை தான் அவங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து பிரபுபதா இதுக்கு ஒரு பட்டப்பெயரை கொடுக்குறார். அப்படின்னா அவங்க பேசுறது என்ன தெரியுமா? டாக்டர் தவளையின் தத்துவம் அப்படின்னு சொல்றார். ஹரே கிருஷ்ணா. அவங்க பேசுற தத்துவத்தை என்ன சொல்றாங்க? ஒரு தவளையின் தத்துவம், டாக்டர் தவளையின் தத்துவம். இது என்னன்னா ஒரு ரெண்டு ஃப்ரெண்டு தவளை இருக்கு மாதாஜி. ஒண்ணு எங்கேயோ இருந்து வருது. ஓகே. அதாவது ஆஹ் இன்னொரு அவங்க ஃப்ரெண்டு வந்து எங்க இருக்காங்கன்னா கிணத்துல இருக்காங்க. அப்போ வந்து தன் ஃப்ரெண்டு கிட்ட கேக்குறாங்க, நீ இருக்கிற இடம் வந்து அட்லாண்டிக் பெருங்கடல்னு சொல்றல, அது என் கிணத்தை விட 2 மடங்கு பெருசா இருக்குமான்னு அப்படின்னு கேக்குது. ஏய் இல்ல இல்ல அது இன்னும் பெருசா இருக்கும்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்பன்னா பெருசுன்னா என்ன? இதை விட 10 மடங்கு பெருசா இருக்குமா அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேவா? இந்த உரையாடல் அதுதான் மத்தாச்சு. இங்க இருக்கிற உரையாடல 2 மடங்கு கேக்குது, 10 மடங்கு கேக்குது. இப்படி வந்து அது கேட்டுட்டே போகுது.
பட் அதனால எப்படி புரிஞ்சுக்க முடியும்? கடல்னு எடுத்துட்ட பெருங்கடல் வேற சொல்றோம், அதனோட ஆழத்தையும் எப்படி அதனால புரிஞ்சுக்க முடியும்? சாத்தியமாகுமா? ஆகுமா ஆகாதா? ஆனா இங்க தவளை தனக்கு தெரிஞ்சதை வச்சுதான் எல்லாத்தையும் பேசிட்டு இருக்குது. ஓகேவா? தனக்கு என்ன தெரியுமோ அதை வச்சுதான் இன்னொரு விஷயத்தையும் வந்து அது சொல்லுதுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? அது மாதிரி இந்த சயின்டிஸ்ட் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு வந்து இந்த கடவுளை பத்தி அறிவே இல்லை. எப்படி அந்த தவளைக்கு வந்து தன்னுடைய கிணறு பத்தி தான் தெரிஞ்சிருக்கு, கடலை பத்தி தெரிஞ்சில்ல. இவனுக்கு தெரிஞ்ச அறிவை வச்சு இவன் பேசிட்டு இருக்கான். ஓகே, அப்படின்னு சொல்றான். அவனுடைய புலன்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா குறைபாடான புலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? குறைபாடான புலன்களை வச்சு அவன் வந்து செஞ்சிட்டு இருக்கான். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ரெண்டு விதமான விஷயத்த சொல்றார். அதாவது அறிவை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு பார்த்துக்கோங்களேன், ரெண்டு விஷயம் இருக்கு. டிடக்டிவ் ப்ராசஸ் அண்ட் இண்டக்டிவ் ப்ராசஸ்ன்னு சொல்லிட்டு. ஓகே, அதுக்கு தமிழ்ல என்ன இருக்குன்னு நான் பார்க்குறேன் மாதாஜி. உதாரணமா தூண்டல் செயல்முறை. ஓகே, தூண்டல் செயல்முறைன்னு பார்த்தீங்கன்னா மூலம் மனிதன் அழியக்கூடியவன்னு இல்லையா என்பதை ஒரு விஞ்ஞானி தீர்மானிக்க விரும்பினால் அவர்களில் யாராவது அல்லது ஒருவர் அழியாதவரை என்பதை கண்டறிய ஒவ்வொரு மனிதனும் ஆய்வு செய்ய வேண்டும். நீங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து இண்டக்டிவ் ப்ராசஸ் மாதாஜி, நம்ம சொல்றது தூண்டல் செயல்முறை. இப்ப மனுஷனுக்கு வந்து அழிவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி சொல்றாங்கன்னா அவன் என்ன பண்ணணும்? உலகத்துல இருக்க ஒவ்வொரு மனுஷனும் ஆராய்ச்சி பண்ணி அவனுக்கு கண்டுபிடிச்சு படிக்கணும் இல்லையா? பட் அவன் செய்யறானா? இல்ல. ஆனா இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாரும் வந்து மரணத்தை அடைகிறார்கள். ஓகேவா? இது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இது நம்ம ஏத்துக்கிறோம். இத வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இதை ஏத்துக்கிறோம். ஓகேங்களா? சோ இத வந்து டிடக்டிவ் ப்ராசஸ்ன்னு சொல்றாங்க. ஆ துப்பறியும் செயல்முறை. இது என்னன்னா, நம்மளுடைய அப்பா அம்மா இருக்காங்க, நம்மளுடைய குரு இருக்காங்க, நம்மளுடைய தாத்தா இருக்காங்க, எல்லாரும் பாத்தீங்கன்னா ஒரு சமயத்துல இறந்து போயிட்டாங்க. சோ அவங்க வழிமுறையா அவங்க என்ன சொல்லுவாங்க? மரணம்ன்றது இருக்கு, மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா அழிகிறார்கள், மரணம் ஏற்படுதுன்னு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? சோ இந்த பக்குவத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த ப்ராசஸ வந்து டிடக்டிவ் ப்ராசஸ், அதாவது துப்பறியும் செயல்முறைன்னு சொல்றாங்க. பட் இதை நம்ம ஏத்துக்கிறோம், மனிதன் பிறக்கக்கூடிய மனிதர் எல்லாம் இறக்குறான். ஆனா இந்த அறிஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்னது தூண்டல் செயல்முறைன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, இன்னும் வந்து அதை கண்டுபிடிக்காம இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா அதுல கூட என்ன சொல்றாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் மாத்திரம், சில பேர் மாத்திரம் தான் அழியாம இருக்காங்கன்னு வேற கதை சொல்றாங்க. இல்ல அப்படி யாராவது நம்ம பார்த்திருக்கிறோமா? இல்ல தானே? சோ இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்? மனிதன் வந்து அழியக்கூடியவன் என்பதை நம்மளால எல்லாரும் ஏத்துக்க முடியும் இல்லைங்களா? அதுதான் இங்க தூண்டல் செயல்முறை என்று அழைக்கப்படுகிறது, அவங்க சயின்டிஸ்ட் பண்றது. ஓகேங்களா? அப்படின்னு டாக்டர் சிங் கேக்குறாரு. அறிவை பெறுவதற்கு ஏறுமுக செயல்முறை தான் இறங்குமுறை செயல்முறை உள்ளதான்னு கேக்குறாரு. ஏறுமுறைன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயத்துல இருந்து மேல போயிருது. இறங்குமுறைன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குதான்னு கேக்குறாங்க. அசெண்டிங் ப்ராசஸ் ஆஃப் கெய்னிங் நாலேஜ் அண்ட் டிசெண்டிங் ப்ராசஸ். ஓகே, ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆமா, அசெண்டிங் ப்ராசஸ்ன்னு பாத்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சதை வச்சு போறது. எப்படி இந்த விஞ்ஞானிகள் போறாங்க பாருங்க, அது ஒரு நாளும் வந்து பாத்தீங்கன்னா பூரணம் அடையாது, சக்சஸ் ஆகாது. ஏன்? அதுக்கும் காரணம் சொல்றார். ஏன்னா நம்மளுடைய புலன்கள் வந்து பாத்தீங்கன்னா குறைவானது இல்லையா? அதனால நம்ம எந்த விஷயத்தையும் வந்து நம்மளால கரெக்டா பண்ண முடியாதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம பார்வை இப்ப பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், வயசாயிட்டு இருக்கு, நம்ம பார்வை என்ன ஆகுது? மங்கிட்டே போகுது இல்ல? நம்ம என்ன பண்றோம்? ஸ்பெக்ஸ் யூஸ் பண்றோம் இல்லையா? சோ நம்ம புலன்கள் குறைபாடுன்றது நம்மளே தெரிஞ்சுக்கலாம். ஆனா கடவுள் வந்து பாத்தீங்கன்னா குறை இல்லாதவர், அதனால அவர் என்ன சொல்றோம்? அதோக்ஷதான்னு சொல்றோம் சரிங்களா? சோ அவர் பண்ற விஷயங்கள் கரெக்டா, இந்த விஞ்ஞானி பண்ற விஷயம் கரெக்டா இருக்குமா? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. கடவுள் பண்றதுதான் கரெக்டா இருக்கும் correct. இல்லைங்களா? அதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க கிருஷ்ணர் பகவத்கீதையில இருந்து சொல்றாரு, தத் அதோக்ஷதான்னு சொன்னோம். அப்ப எல்லாத்தையும் அவர் வந்து நம்ம அவருக்கு தான் எல்லாம் தெரிஞ்சிருக்கோம், அவரை வந்து தெரிஞ்சுக்கிறது தான் வந்து உண்மையான ஞானம். சோ எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா குரு மூலமா அவர்கிட்ட போய் தெரிஞ்சுக்கணும். சோ அந்த குரு கிட்ட வந்து கேள்விகள் கேட்கலாம். எப்படி கேட்கலாம்? தத்விதி பிரணிபாத்தேன பரிப்பிரஷ்னேன சேவையா, பணிவா கேளு அப்படின்னு சொல்றார்.
ஓகேவா? ஸோ மறுபடியும் வந்து சிங் ஒரு கேள்வி கேட்குறாரு. இந்த இயற்கை இருக்கு இல்லையா, இந்த ஒரு நாளிதழ் இருக்கு, நேச்சர்னு சொல்லிட்டு அறிவியல் இது இருக்குது. அதில் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாவரங்கள், விலங்குகள் போன்ற இயற்கை பொருட்கள் பற்றி கட்டுரை உள்ளது அதுல. ஆனால் அது கடவுளை பத்தி ஒண்ணுமே சொல்லலையே அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? நேச்சர்னா இயற்கை தான் இருக்கு, அங்க கடவுளை பத்தி ஒண்ணுமே சொல்லலையேன்னு அப்படின்னு கேக்குறாரு. ஓகே, சரிப்பா, நீ இப்படி கேள்வி கேக்குறல்ல, அந்த இயற்கையை உருவாக்குனது எது அப்படின்னு பிரபுபாதா இமிடியேட்டா கேக்குறாரு. யோசிச்சு பாருங்களேன், பிரபுபாதா எவ்வளவு அளவுக்கு பதிலும் சொல்றாரு, கேள்வியும் கேக்குறாரு இல்லைங்களா? அந்த சமயத்துக்கு சரியான கேள்விகளை கேட்கிறாரு இல்லைங்களா மாதாஜி? ஓகே. ஸோ இந்த ஆமாங்க கேள்வி மாதாஜி. இல்லைங்களா? ஸோ அப்போ வந்து விஞ்ஞானிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி யோசிக்கிறது இல்லைன்னு சிங்கு பதில் சொல்றார். பிரபுபதா, ஏன்னா அவங்க எல்லாம் வந்து முட்டாங்கப்பா, முட்டா பசங்க. இயற்கை பற்றி பேசுறாங்க. அடுத்த கேள்வி, யாருடைய இயல்பு என்று இருக்க வேண்டும்? நான் இருக்கிறேன்னா என்னோட இயல்பால நான் இருப்பேன், நீங்க இருக்கீங்களா உங்களோட இயல்பை பத்தி பேசுவாங்க இல்லையா? சோ எனவே இயற்கை பற்றி பேசும்போது அடுத்த விசாரணை யாருடைய இயல்பு என்ன இருக்கணும் தானே. அவனுக்கு அந்த கேள்வியே போட முடியல, அவன் எங்க இருந்து பெரிய இவனா இருக்க போறான் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ ஒரு எலக்ட்ரிக் பவர் ஹவுஸ் இருக்கு இங்க, உதாரணம் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கோசம் பிரபுபதா சொல்றார். மின்சார ஆ, நிலையம் இருக்கு, மின்சக்தி நிலையம். அங்க வந்து மின்சக்தி வந்து மின்சாரம் வந்து எப்படி தானா உருவாயிடுதா? இல்ல இல்ல, அதுக்கு ஒரு இன்ஜினியர் வேணும், அதுக்கு ஜெனரேட்டர் மெஷின் வேணும், அது ப்ரொடியூஸ் பண்றதுக்கு பவர் ஹவுஸ்னு ஒன்று இடத்த வேணும் இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வேணும், அப்பதானே அது அங்க வந்து உயிர் சக்தி, அந்த எலக்ட்ரிக் எனர்ஜியை வந்து ஜெனரேட் பண்ண முடியும். அப்ப வந்து அங்க ஒருத்தவங்க இருக்காங்க, இன்ஜினியரும் ஒருத்தர். அது மாதிரிதான் இது எல்லாத்தையும், இந்த இயற்கையெல்லாம் படைச்சது யாரு? பகவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஆம், அப்படின்னா ஆஹ், அறிவியல் ஒரு இடைநிலை புள்ளியில் இருந்து தொடங்கியது என்று சொல்ல வருகிறீர்களா? மூலப்புள்ளியில் இருந்து அல்ல. ஆமா, இந்த கேள்வி புரியுதுங்களா? நீங்க சொல்றீங்க சயின்ஸ் வந்து, நான் நீங்க சொல்றது பார்த்து நான் இதை புரிஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த ஒரு வாசகத்தை சொல்றார். நடுவுல இருந்து ஆரம்பிச்சுச்சா சயின்ஸ்ன்னு கேக்குறார். நான், ஆமா கரெக்டா சொன்னேன். ஏன்னா தோற்றம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தெரியாது. விஞ்ஞானிகள் வந்து ஏதோ ஒரு தெரிஞ்ச புள்ளியில இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த புள்ளி தான் எல்லாம் சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா எல்லாத்துக்கும் மூல ஆதாரம் கடவுள் ஒன்று இருக்கிறாரு, அவரை வந்து நம்ம ஏத்துக்கணும். அவரோட தன்னுடைய சக்தியால இதை எல்லாத்தையும் படைக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு வந்து பகவத்கீதையில இருந்து ஒரு கோட்பாடு சொல்றாரு, 10வது அத்தியாயத்துல 8வது ஸ்லோகம். அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே. நான் தான் எல்லாத்துக்கும் வந்து என்ன மூல காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்லியிருக்கார். நான் தான்ப்பா மூல காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? சோ எல்லா அப்ப மூல காரணம்னா எல்லா ஜீவராசிகளும் என்ன அவர்கிட்ட இருந்து தான் வந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நாங்க எங்க கிருஷ்ண உணர்வுல இருக்கோம் இல்லைங்களா? எங்களுடைய நம்பிக்கை வந்து குருட்டாம்போக்கு நம்பிக்கை இல்லப்பா. எங்களை வந்து பாத்தீங்கன்னா அறிவியல் பூர்வமான நம்பிக்கையில தான் நாங்க இந்த கிருஷ்ண கான்சியஸா எடுத்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ எங்களோட வாழ்க்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, லைஃப் இஸ் தி ஆரிஜின். ஓகே. வரம்பற்ற பொருள் வளங்களில் உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா படைப்பின் மிக பெரிய மர்மமும் அப்படின்னு சொல்றார். இந்த நவீன ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா சாங்கிய தத்துவத்தை சொல்றாங்க. ஓகேங்களா? சாங்கிய தத்துவம் பாத்தீங்கன்னா எதை பத்தி பேசுதுன்னு பாத்தீங்கன்னா, அதுவும் பாத்தீங்கன்னா பொருள் கூறுகளை பத்தி தான் சொல்லுது. ஓகேவா? சாங்கிய தத்துவம் பாத்தீங்கன்னா பொருள் கூறுகளை பத்தி தான் சொல்லுது அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சோ அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் வந்து நம்மளால கவுண்ட் பண்ண முடியும். சாங்கிய பிலாசி தத்துவத்துல என்ன சொல்றாங்க, இங்க இருக்கிறதெல்லாம் நம்மளால கவுண்ட் பண்ண முடியும். என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம். ஓகே, இத சொல்றாங்க. அப்ப அகங்காரத்துக்கு அப்பால் என்ன சொல்றாங்க? ஆனால் கிருஷ்ணர் அகங்காரத்திற்கு அப்பால் இருப்பு இருப்பதாகவும், அந்த இருப்பு என்பது உயிர் சக்தி, ஆன்மீக ஆன்மா என்று கூறுகிறார்கள். அவங்க ஒரு படியில மிச்சமா போயிருக்காங்க. அதுக்குதான் இங்க வந்து பகவத்கீதையில இருந்து ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்காங்க. அதாவது பூமி ரபோ நல வாயு
கம் மனோ புத்திர் ஏவச்ச அகங்கார இத்தியமே பின்ன பிரகிருதி அஷ்டதக. பின்ன பிரகிருதி அங்கதான் பாயிண்ட் இருக்குது. அதெல்லாம் என்ன, என்கிட்ட இருந்து வந்ததுதான் அப்படின்னு சொல்றார். இந்த ஜடசக்திகள் எல்லாம் சொல்றீங்களே 8 விஷயத்த, அது கூட எங்க இருந்து வந்துச்சு, என்கிட்ட இருந்து தான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? பகவான் வந்து எல்லாம் என்கிட்ட இருந்து தான் வந்துச்சு. ஸோ அதுல வந்து என்ன சந்தேகம் இல்லையா? இதை நம்ம ஏத்துக்கிட்டு போகணும். ஓகே. ஸோ இப்போ வந்து நம்ம, நீங்க என்ன பாக்குறீங்க, நான் உங்களை பாக்குறேன் கிராஸ் பாடி. அதே வாயு காற்று நம்மள என்னைக்காவது பார்த்து இருக்கிறோமா? காற்று வந்து எடுத்துட்டு போற நறுமணத்தை வேணும்னா நம்ம ஸ்மெல் பண்ணிருக்கோம் இல்லைங்களா? மல்லிகை பூ மாதாஜி. வாசம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வருது, அதை ஸ்மெல் பண்ணிருக்கோம். ஸோ அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளால பதில் அளிக்க முடியாதுன்னு சொல்றார் பிரபுபாதா. இல்ல, நம்மளால பதில் அளிக்க முடியும் அப்படின்னு சொல்றார். அதுக்கு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஆஹ், தன் தன்மாத்திரங்கள் படிச்சிருக்கோம் இல்லைங்களா? ஈத்தர்ல இருந்து சவுண்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை வச்சு நம்ம சொல்லலாம். ஓகே. ஸோ இந்த அறிவெல்லாம் வந்து கிருஷ்ணரின் உயிர் சக்தியில இருந்து வந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லலாம்னு சொல்றோம். ஓகே. ஸோ டாக்டர் சிங் மறுபடியும் கேள்வி கேட்குறாரு. சாங்கிய தத்துவத்துல வந்து தாழ்ந்த மற்றும் உயர்ந்த ஆற்றல்கள் இரண்டு இருக்குதா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, சாங்கிய தத்துவ ஞானிகள் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த ஆற்றல் பற்றி தெரியாது அவங்களுக்கு. ஓகேவா? அவங்களும் பார்த்தீங்கன்னா விஞ்ஞானிகளை போல தான் வந்து ஜடக்கூறுகளை பார்த்து தான் அதுதான் வந்து பிரித்து பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அவங்களுக்கு ஆன்மீக பத்தி ஒன்றும் தெரியாதுன்னு அப்படின்றாரு. ஓகே. ஸோ மறுபடியும் டாக்டர் சிங் வந்து கேள்வி கேட்கிறார். படைப்பு பொருள் கூறுகளை பகுப்பாய்வு செய்கிறார்களான்னு சொல்லிட்டு இதை வந்து அனலைஸ் பண்றாங்களா இந்த மெட்டீரியல் எலிமெண்ட்ஸ் எல்லாம் கேட்கிறார். ஓகே. ஸோ இந்த மெட்டீரியல் எலிமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாட் கிரியேட்டிவ். அதை வச்சு எதையும் வந்து நம்ம கிரியேட் பண்ண முடியாது. யாராலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உயிரை வந்து உருவாக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றார். உயிரை உருவாக்க முடியாது எந்த பொருளையும் வச்சு. சரிங்களா? ஜட பொருள் தன்னைத்தானே வேணும்னா உருவாக்கிக்கலாம். பட் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு பாருங்க. நமக்கு வாட்டர் ஃபார்முலா தெரியும், H2O சொல்லிட்டு. ஸோ ஒரு ஆக்சிஜன் மாலிகுலும் ஹைட்ரஜன் மாலிகுலும் ரெண்டும் சேர்த்து நமக்கு என்ன வரும்? H2O வரும், தண்ணி வரும். அந்த மூலக்கூறு கூட எங்க இருக்குது? கடவுளுடைய ஆஹ், படைப்புல தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? அதை கலக்கணும்னா கூட அதுக்கு என்ன வேணும்? ஒரு உயர்ந்த சக்தி வேணும். வெறுமனே ஆக்சிஜன் ஒரு இடத்துல இப்போ ஹைட்ரஜன் வச்சு அது அதுக்கு தானா கலந்துடுமா? அதுக்கு ஒரு உதவி தேவை இல்லையா? மிக்ஸ் ஆகிறதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உதவி தேவை இல்லையா? அது மாதிரிதான். இல்ல, அதுக்கு வந்து உயிர் சக்தி தேவைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்பதான் வந்து அது தண்ணீரா மாறும். ஓகேங்களா? அப்போ வந்து அந்த செயலை செய்யறதுக்கு உயர்ந்த ஆற்றல் வேணும்னு அப்படின்னு சொல்றார். ஓகே. ஸோ அந்த உயர்ந்த ஆற்றல் தவிர தாழ்ந்த ஆற்றல் எந்த சக்தியும் இல்லை. ஓகே. ஸோ அதுக்கு இன்னொரு ஒரு உதாரணம் சொல்றது. பசிபிக் பெருங்கடல் இருக்கு, அது பாட்டுக்கு அமைதியா இருக்கு. அப்ப போய் அங்க போயிட்டு காற்று வந்து பாத்தீங்கன்னா பெரும் வெள்ளத்தை எடுத்துட்டு வருது இல்லையா? பெரும் வேவ்ஸ் அலைகளை எடுத்துட்டு வர்றது இல்லைங்களா? ஸோ அந்த காற்று இல்லாம அங்க வந்து அலைகள் வந்து உருவாகாது இல்லையா? அந்த என்ன பெரிய பெருங்கடலா இருந்தாலும் என்ன ஆகும்? காற்று வந்தாதான் அந்த இடத்துல வந்து அலைகள் வந்து உருவாக்கப்படுகிறது. அப்பன்னா அந்த உயிர் சக்தி இல்லாம கடலுக்கு சக்தி இல்லைன்னு சொல்றார். ஓகேவா? ஸோ காற்றை விட ஒரு உயர்ந்த மற்றொரு சக்தியும் இருக்குது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். ஸோ அதுக்கு மாதிரி ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வந்து சிறந்ததா இருக்குன்னு சொல்றார். ஸோ அது மூலமா எங்க முடியுது? கிருஷ்ணர் கிட்டன்னு சொல்றார். இது வந்து நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி பிரபுபாதா வந்து ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நம்ம ஒரு ட்ரெயின்ல போயிட்டு இருக்கோம் மாதாஜி. அப்போ வந்து ட்ரெயினோட பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து என்ன என்ஜின் இருக்கும். அந்த இன்ஜின் கிட்ட தான் மற்ற எல்லா கம்பார்ட்மெண்ட்டையும் சேர்த்து வைப்பாங்க. அந்த இன்ஜின் ஸ்டார்ட் ஆச்சுன்னா என்ன ஆகும்? எல்லா ரயில் பட்டியும் பின்னாடி போகுது இல்லையா? அது மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு உந்துதல் வேணும். உந்துதல் இருந்தாதான் அந்த வண்டியை இழுத்துட்டு போகும். அது மாதிரி இந்த உலகத்துக்கு வந்து யார் உந்துதலா இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து உந்துதலா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? இதை மறுபடியும் வந்து பகவத்கீதையில சொல்றார். என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா 9.10 வந்து மா அதியக்ஷேன
பிரகிருதி சுயேத சாச்சரம். இந்த எல்லா பௌதிக த்துல இருக்கக்கூடிய இயற்கைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னோட கட்டுப்பாட்டுல தான் வாழ்ந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குந்தியின் மகனே அர்ஜுனனுக்கு வந்து சொல்றார். ஓகேங்களா? அசையும் அசையாது எல்லாமே என்கிட்ட கண்ட்ரோல்ல தான் இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஒரு ஸ்லோகம் சொல்றாரு பாருங்க. சர்வ சர்வயோ சர்வயோனேஷு கௌந்தேய மூர்த்தயக சம்பவாத்தியக தாசாம் பிரம்ம மகத் யோனிர் அகம் பீஜ பிரதாபிதக. லாஸ்ட் வென் வந்து இம்பார்ட்டன்ட் வேர்டு. அகம் பீஜ பிதா பிரதக. ஸோ அப்போ வந்து நான் தான் விதை அளிக்கக்கூடிய தந்தையா இருக்கிறேன். எல்லாத்துக்கும் வந்து நான் தான் விதை அளிக்கக்கூடிய தந்தையா இருக்கிறேன். நானே விதை கொடுக்கும் தந்தைன்னு சொல்லிட்டு சொல்றார். நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, ஆலமரத்துக்கு அந்த பழத்துக்குள்ள பல மில்லியன் கணக்கான விதைகள் இருக்கு. அதுல இருந்து மில்லியன் கணக்கான மரங்கள் வரும்ன்றத அதுதான் இங்க கிருஷ்ணர் சொல்றார். அசல் தந்தை நான் தான். ஆனா துரதிருஷ்டசாலி வசமா இந்த விஞ்ஞானிகள் வந்து அத கண்டுக்கவே மாட்டுண்டாங்க, புணர்ந்துக்கவும் மாட்டுண்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு விஷயம் நடக்கணும்னா ரெண்டு காரணங்கள் இருக்கும். ஒண்ணு உடனடி காரணம், இன்னொன்னு தொலை தூர காரணம். ஓகேங்களா? சோ இந்த வேதங்கள்ல வந்து எல்லா காரணத்துக்கும் சர்வ காரணம் யாரு? கிருஷ்ணன் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, அவரை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையுமே வந்து புரிஞ்சுப்போம் அப்படின்னு இங்க பிரபுபாதா நமக்கு எடுத்து சொல்றார். அதாவது வேதங்கள் என்ன சொல்லுது? சர்வ காரண காரணம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது பிரம்ம சமீதையில சொல்றாங்க. முண்டக்க முண்டக்க உபநிஷத்துல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, யஸ்மின் விஜநாத்தே சர்வம் ஏவம் விஜநாத்தம் பவதி அப்படின்னு சொல்றாங்க. நீ வந்து பாத்தீங்கன்னா இந்த மூல மூல காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கேன், வேற எதையுமே தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு அப்படின்னு சொல்றாங்க. மூல காரணத்தை வந்து நீ தெரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோயேன், வேற எதையும் வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமும் இல்லை, எல்லாமே உனக்கு தானா புரிஞ்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, எல்லாத்தையும் நீ தானா புரிஞ்சுக்கலாம்னு சொல்ற. மறுபடியும் டாக்டர் சிங் வந்து பாத்தீங்கன்னா, அப்போ அந்த உயிர் சக்தி இருக்கு இல்லையா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து சோலார் எனர்ஜியை வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. அந்த சோலார் எனர்ஜியை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்? தண்ணிய சுடு தண்ணி பண்ணலாம் இல்லையா, சமைக்கலாம், லைட்டுக்கு யூஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த எரிசக்தி வந்து பாத்தீங்கன்னா தீந்து போயிடும் இல்லைங்களா. இந்த சோலார் எனர்ஜி வச்சுட்டு சூரிய சக்தி காலி ஆயிட்டா கூட இதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றார். சூரிய சக்தியை பயன்படுத்த முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். ஆ, என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வாயு பொருட்கள் அதெல்லாம் காலி ஆயிடுச்சுன்னா கூட நம்ம சோலார் எனர்ஜியை வச்சு நம்ம வந்து எல்லா வேலைகளும் செஞ்சுக்கலாம் சூரியன் கிட்ட இருந்துன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, இது வந்து ஒரு பெரிய ஒரு புதிய தியரி இல்லப்பா அப்படின்னு சொல்றார். ஓகே, ஸோ இந்த மரங்கள் வேர்கள் வந்து பாத்தீங்கன்னா சூரிய சக்தியை சேமிச்சு வச்சிருக்குது. அந்த மரத்துல இருந்து நம்மளால நெருப்பு எடுக்க முடியும் இல்லைங்களா. நல்லா காஞ்சிருச்சுன்னா அதை தீ வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அங்க நெருப்பு வருது, அதனால நம்ம சமைக்கலாம், எல்லாத்தையும் பண்ணலாம். ஸோ அப்போ அந்த அளவுக்குள்ள வந்து சூரிய சக்தியை வச்சிருக்கோம். இதை வந்து என்ன பண்றான் இந்த விஞ்ஞானி கண்டுபிடிச்சிட்டு, நான் பெருசா ஏதோ வந்து கண்டுபிடிச்சேன்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிறான், பெருமை பீத்திக்கிறான், மிகவும் பெருமைப்படுகிறார்கள்னு சொல்லிட்டு சொல்றார். நாம் அவர்களுக்கு பெருமை சேர்க்கவில்லை, ஏனென்றால் அவர்கள் அனைவருக்கும் தெரிந்ததையே சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு பிரபுபாதா. ஓகேவா? அதுக்கு வந்து பிரபுபாதா பகவத்கீதையில இருந்து ஒரு கோட்பாடு சொல்றாரு. எத் ஆதித்ய கதம் தேஜோ ஜகத் பாஷயதே கீலம் எத் சந்திரமாசி எத் சாக்னோ தத் தேஜோ விதி மாமகம் சொல்றார். சோ வந்து மறுபடியும் இங்க என்ன சொல்றாரு பாருங்க. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இருளை அகற்றும் சூரியனும், சூரியனுக்கு கிட்ட இருக்கக்கூடிய கிரணங்களும், சந்திரன் கிட்ட வரக்கூடிய கிரணங்களும் பாத்தீங்கன்னா நெருப்பின் மகிமை கொண்டு இருக்குது. அது எல்லாம் எங்க இருந்து வந்துச்சு? என் கிட்ட இருந்து தான்ப்பா வந்துச்சுன்னு சொல்றார். ஓகேங்களா? நம்ம பகவத்கீதையில படிச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த சந்திர வெளிச்சம் தான் வந்து பாத்தீங்கன்னா பழங்களுக்கு வந்து, காய்கறிகளுக்கு அந்த ஜூசி திங்ஸ கொடுக்குது இல்லையா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன சொல்றாரு கிருஷ்ணரு, ஜோதிஷாம் ராவிர் அம்சு அம்சுமான் அப்படின்னு சொல்றார். நான் தான் அந்த சூரியனுடைய கிரணங்கள், ஒளிகளில் பிரகாசிக்கிறது நான் தான், சூரியனாக இருக்கிறேன்னு சொல்றார். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 11 அத்தியாயத்துல சொல்றாரு. ஆஹ்
சசி சூரியோ நேத்திரம். நேத்திரம்னா என்ன? கண்கள். ஒரு கண்ணு சூரியனாவும் இன்னொரு கண்ணு வந்து சந்திரனாவும் இருக்குன்னு அப்படின்னு சொல்றார். ஓகே. ஸோ அவர்கிட்ட இருக்கிற ஞானம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சுக்கக்கூடிய இருக்குது. பட் இந்த விஞ்ஞானிகள் வந்து அதை ஏத்துக்க மாட்டேன்றாங்க. அவங்களால அந்த அறிவை பெற முடியலைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது சாத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டு டாக்டர் சிங் சொல்றாரு. அப்பன்னா அவங்க நானும் என்ன மாதிரி அறிவுன்னு கேட்கிறார். ஓகேவா? நீ பாரு, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மணல் துகள்கள் எல்லாத்தையும் நீ எண்ணிட்டா கூட கடவுளை வந்து உன்னால புரிஞ்சுக்க முடியாது என்று வேதங்கள் சொல்கிறது. ஓகே. ஏன்னா இந்த பொருளை மண்ணெல்லாம் எண்றீங்க, ஆனா எல்லா இடத்துலயும் பரவி இருக்கிற கடவுளை வந்து உங்களால புரிஞ்சக்கூடிய தன்மை இல்லை இல்லையா? அது அர்த்தமே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. இதெல்லாம் வந்து கவுண்ட் பண்ற மெட்டீரியல் திங்ஸ. ஓகே. அவங்களுடைய அறிவுக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு சொல்றார். ஏன் இந்த சயின்டிஸ்ட் அவங்கள வந்து அவங்களா வந்து பெருமையா நினைச்சுக்காங்க இல்லையா? இவ்வளவு பெருமைப்படுகிறார்கள். அவர்களுக்கு பொருள் விஷயங்கள் கூட சரியா தெரியல. ஆ அவங்க ஏன் இவ்வளவு அளவுக்கு பெருமையா நினைச்சுக்கணும் அப்படின்னு கேக்குறார். விஞ்ஞானிகள் மற்றும் பிற உயிரினங்களை பொறுத்தவரை அறிவுகளின் அறிவு வரம்புக்கு உட்பட்டது. அதாவது அவனுக்கு ஒரு லிமிட்டா தான் அறிவு இருக்கு. ஆனா கிருஷ்ணருக்கு பாத்தீங்கன்னா வரம்பற்றது. ஆஹ் அதுக்கு வரம்பே இல்லை. எல்லை இல்லாதவர் இல்லையா? காக்னிசன்ட்னு சொல்றோம் இல்லையா? சோ இந்த வந்து வேதங்கள் என்ன சொல்லியிருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த கடலுக்குள்ள 9 லட்சம் ஜீவராசிகள் இருக்குன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சோ இது வேதங்கள் வந்து துல்லியமா கொடுக்குது. பட் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? பரமபுருஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா காலத்துலயும் என்ன நடக்குதுன்றது அவருக்கு தெரியும். கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் எல்லாத்தையும் வந்து அவர் தெரிஞ்சிருக்கார். அப்போ டாக்டர் சிங் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. நாம் உயர்ந்த அறிவாளிகளிடம் இருந்து அறிவை பெற வேண்டும். இப்ப ஒரு பாயிண்ட்டுக்கு வந்துட்டார் பாருங்க. ஸோ நமக்குன்னா வந்து அறிவா இருக்கவங்க கிட்ட போயிட்டு நம்ம பேசி தெரிஞ்சுக்கணும்னு சொல்றார். ஓகேங்களா? ஓகே. ஸோ அப்போ வந்து பரிபூரணமான நபரை போய் நீ அணுகணும். ஸோ முழுமையான அறிவு கிடைக்கணும்னு வச்சுக்கோங்க. நீ வந்து அதுக்கு தகுந்த மனிதனை போய் கேட்கணும்னு அப்படின்னு கேட்குறார். ஓகேவா? ஒரு வீட்டுல புக்கு இருக்கு, அதை படிச்சா வந்து எல்லா ஞானம் வந்துடுமா? முயற்சி பண்ணலாம். கல்லூரிக்கு போனேன்னு வச்சுக்கோங்க, பேராசிரியரை அணுகி அதுக்கு தேவையான ஞானத்தை வளர்ந்துக்கலாம். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் குருவை அணுகி நம்ம வந்து ஞானத்தை பெறணும் அப்படின்னு சொல்றார். குருவை அடைஞ்சா வந்து எது உண்மை எது பொய்ன்றது நமக்கு தெரியும். ஸோ அந்த சரியான குருவை நீங்க தேர்ந்தெடுக்கணும். ஸோ கிருஷ்ணர் வந்து நமக்குள்ள சைத்திய குருவா இருந்து நமக்கு வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ முழு கடலையும் வந்து நம்மளால படித்தால் கடலில் 9 லட்சம் உயிரினங்கள் உள்ளன என்பதை புரிந்து கொள்கிறோம். நம்மளா படிச்சா புரிஞ்சுக்கிறோம். பட் இருக்கிற தகவலை வச்சு ஏன் நம்ப மாட்டேன்றோம் இல்லைங்களா? ஸோ விஞ்ஞானிகள் பார்த்தீங்கன்னா பல விதமான ஆராய்ச்சிகள் பண்ணிட்டே இருக்கிறாங்க, இந்த சயின்டிஸ்ட் இல்லையா? ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய புலன்கள் வந்து குறைபாடு மறுபடியும் இங்க வந்து சொல்றார். ஓகே. புலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறை உள்ளது. அவருக்கு அப்பன்னா அறிவும் கம்மியா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றார். ஓகே. ஸோ சூரிய ஒளிச்சம் இல்லாம நம்மளால ஏதாவது பார்க்க முடியுமா? சூரியன் போயிட்டா நம்ம வீட்ல என்ன பண்ணிக்கிறோம்? லைட் போட்டுக்கிறோம் இல்லையா? அப்புறம் ஏதாவது சின்ன விஷயத்த பார்க்கறதுக்கு மைக்ரோஸ்கோப் யூஸ் பண்றோம். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம புலன்கள் வந்து குறைவானதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை வந்து 2 + 2 = 4ன்னு சொல்லிச்சுன்னா நம்ம சந்தோஷப்படுறோம். அதே ஒரு பெரியவன் சொன்னா அதை வந்து நம்ம பெருசா எடுத்துக்க மாட்டோம் இல்லைங்களா? எனவே பாத்தீங்கன்னா அறிவு வந்து பாத்தீங்கன்னா பரம்பரைக்கு ஒரு டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. சின்ன குழந்தைங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு ஓகே ஷபாஸ்ன்னு சொல்றோம். அதே பெரிய பெரிய மனுஷன் அதே பதில் சொன்னா அதை வந்து நம்ம பெருசா சொல்ல மாட்டோம் இல்லைங்களா? அப்ப என்ன அர்த்தம்? அவன் இன்னும் அறியாமையில இருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. ஓகே. எப்படி ஒரு குருடன் வந்து இன்னொரு குருடனை வந்து வழி நடத்துறது மாதிரி. ஒரு குருடன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அவன் வந்து ஒரு கிணத்தை போல் அவன் வந்து இன்னொரு குருடனுக்கு வந்து வழி காட்ட முடியுமா? அவன் கிணத்துல வந்தான்னா பின்னாடி வரணும், கிணத்துல விழணும் தானே? அது மாதிரி இருக்காங்க இந்த விஞ்ஞானிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. சோ இது எல்லாம் மாயை அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே, இவங்க எல்லாம் பண்றதெல்லாம் வந்து அயோக்கியத்தனம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எல்லாத்தையுமே வந்து யூகிச்சு யூகிச்சு சொல்றாங்க. எப்படி குருடனை நம்பி போனா நம்மளும் மோசமாகுமோ, இந்த விஞ்ஞானிகள் நம்பினா வந்து அவங்களுக்கு முட்டாள்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ நமக்கு ஏற்கனவே தெரியும் சூரியன் இருக்கான், சூரியன் கிட்ட இருந்து சக்தி வருது, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு. ஏன் இந்த விஞ்ஞானிகளுக்கு வந்து புரிய மாட்டேங்குது? இது வந்து ஒரு காமன் சென்ஸ் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு உதாரணத்தை சொல்றார். இப்ப பழம் மரம் இருக்கு. ஓகே, அந்த மரத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா பழம் கீழே விழுது. இது எதனால? ஸ்பெசிபிக் கிராவிட்டி இல்லையா, ஈர்ப்பு விசையால இது நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த பொது அறிவு அவங்களுக்கு இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. ஈர்ப்பு விசை இது வந்து பாத்தீங்கன்னா சில நிபந்தனைகளுக்கு கீழ் மட்டுமே செயல்படும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இந்த நிலைமைகளை உருவாக்கியது யாரு? கிருஷ்ணர் பகவான் இல்லையா. ராமச்சந்திரர் தோன்றிய போது அவர் தண்ணீர் கற்களை எறிந்தார். இதுல எக்ஸெப்ஷன் இருக்கு பாருங்க. இப்ப சொல்றாரு, எந்த பொருளும் மேல இருந்து கீழே போட்டா என்ன ஆகும்? கீழே போகணும் இல்லையா. சோ இப்ப நீங்க சொல்றப்பா, சேத்து பாலம் கட்டினார் ராமச்சந்திரர். எப்படி? ஒவ்வொரு கற்களை வந்து ஹனுமான் என்ன சொல்றாரு? ராமநாமம் போட்டு சொல்றாரு. அது என்ன ஆகுது? மிதக்குது. அப்ப மேல இருந்து எரிஞ்சு அது வந்து மிதந்துச்சு இல்லையா. இப்ப எங்க போச்சு உன்னுடைய புவி ஈர்ப்பு விஷயம், கிராவிட்டி அப்படின்னு கேக்குறார். கரெக்டா கேள்வி? ஆ அப்ப வந்து அரசன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சட்டத்தை வந்து கொடுக்கலாம். பட் அதே அரசன் வந்து பாத்தீங்கன்னா அந்த சட்டத்தை மாற்றக்கூடிய சக்தியும் அவர்கிட்ட இருக்குது. அது மாதிரிதான் இத எல்லாத்தையும் படைச்சது வந்து கிருஷ்ணர். அவர் எதை வேணாலும் எப்ப வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். பட் நம்ம வந்து பாத்தீங்கன்னா மாயைக்குள்ள இருக்கக்கூடாது. ஓகே அப்படின்னு சொல்றார். ஓகே, ஸோ நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா இந்த இயற்கை வந்து பாத்தீங்கன்னா மாற்றங்களுக்கு உட்பட்டது, அதனால அது ஆயிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, இந்த இயற்கைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அப்போ வந்து நீ சொல்றது பார்த்தா இந்த இயற்கையின் விருப்பமா ஆச்சுன்னு சொல்றீங்களா அப்படின்னு கேக்குறாரு. அப்போ அப்படின்னு பார்த்தா இந்த நிலத்திற்கும் ஏதாவது ஒரு விருப்பம் இருக்கான்னு அப்படின்னு கேக்குறாரு. அப்போ கரந்தரதாசு, ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து மிகவும் அவர்கள் அந்த விஷயத்தில் மிகவும் தெளிவற்றவர்கள், அவங்களுக்கு அவ்வளவு அளவுக்கு பக்குவம் இல்லை அப்படின்னு சொல்றார். அப்பனா இதுல இருந்து என்ன தெரியுது? அவங்க வந்து சரியான பதிலை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா சரியான போதுமான அளவுக்கு பதில் அறிவு இல்லை அவங்க கையில அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, ஸோ டாக்டர் சிங்க கேட்குறாரு, அப்படின்னா வேற வேற தாவரங்களின் வேதியியல் மூலக்கூறு எப்படி இருக்கு, வேறுபட்டது என்று அவர் விளக்குகிறார்கள் அப்படின்னு சொல்றார். ஸோ நீங்க ஃப்ரூட்ஸை பத்தி சொன்னீங்க, அப்புறம் நிலத்தை பத்தி கேக்குறீங்க, இதுக்கு டாக்டர் சிங் கேக்குறாரு. அப்படி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஞ்ஞானிகள் என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தாவரத்துக்கும் ஒவ்வொரு வகையான மூலக்கூறுகள் இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. சரிப்பா, ரசாயன கலவை தானே. சரி, அந்த கலவை யார் செஞ்சாங்க? வேதியியல் கலவைன்னு நீங்க சொன்னா ஆஹ் என்று நீங்கள் சொன்னவுடன் உங்களுக்கு உடனடியாக ஒரு கடவுள் தேவை இல்லையா அப்படின்னு கேக்குறேன். அது கரந்தரதாஸ் கடவுள் தேவையில்லை என்கிறார்கள். ஓகே, ரெண்டு ரசாயனம் இருந்தா போதும்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகே, அப்பனா கடவுள் இல்லையோ, காட் ஆர் நாட், கடவுள் இல்லையோ, இல்ல ஏதாவது ஒரு விருப்பம் இருக்க வேணுமா, வில் வேணுமான்னு கேக்குறாங்க. ஏதாவது ஒரு உணர்வு இருக்க வேணும் இல்லையா. ஓகே, ஸோ ரெண்டு ரசாயன பொருட்கள் இருந்தா கூட அதை யார் கலக்குறாரு? கலக்கிறதுக்கு ஒரு உயிர் சக்தி வேணும் தானே. அதுதான்ப்பா கிருஷ்ணர்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகே, ஸோ அந்த கான்சியஸ்னஸ் தான் வந்து இந்த பர்சன் இஸ் கிருஷ்ணா. அந்த கான்சியஸ்னஸ் தான் கிருஷ்ணான்னு சொல்றார். பகவத்கீதை வந்து இதுல சொல்லியிருக்காரு கிருஷ்ணர். பாத்தீங்கன்னா அவர் வந்து கிருஷ்ணர் எல்லா இடத்துல வந்து ப பரவி இருக்கார். ஆல் பர்வேடிங், ஓம்னி பொட்டன்ட், ஓம்னி பிரசன்ட் சொல்றேன் இல்லைங்களா, எல்லா இடத்துலயும் இருக்கிறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, அதுதான் வந்து உண்மையான கிருஷ்ண உணர்வு அப்படின்னு சொல்றார். ஸோ இப்போ பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு ஒரு எறும்பு இருக்கு. அந்த எறும்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயுட்காலம் வந்து ரொம்ப குறைவா இருக்கு இல்லையா. ஓகே, ஆனால் எறும்புக்கு அதன் ஆயுள் சுமார் 100 ஆண்டுகள் ஆகும். அந்த 100 ஆண்டுகள் உடலை
உடலை பொறுத்தது. அதே போல் நமது பார்வையில் இருந்து அற்புதமாக நீண்ட நாள் வாழும் பிரம்மா தனது பார்வையில் இரு இருந்து 100 ஆண்டுகள் மட்டுமே வாழ்கிறார். அது சார்பியல் அப்படின்னு சொல்றார். ஸோ நம்மளுடைய பார்வையில பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த 100 வருஷம் அந்த எறும்புக்கு வந்து பெருசா இருக்கும். அதே பிரம்மாக்குடைய பார்வை அவருடைய ஆயுட்கால இருந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சாதாரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஏன்னா பிரம்மா வந்து பாத்தீங்கன்னா மில்லியன்ஸ் இயர்ஸ் இருக்கிறார். ஓகே. ஸோ அப்போ கரந்தரதாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சார்பியல் ஒன்று இருக்கு இல்லையா அப்படின்னு கேட்குறார். ஒன்றுக்கு ஒன்றுடைய தன்மை ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ அப்படியானால் சார்பியல் என்பது நமது தனிப்பட்ட சூழ்நிலையை அடிப்படையை கொண்டது இல்லையான்னு அப்படின்னு சொல்றார். நம்மளுடைய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சூழ்நிலை இருக்கும், அதை சார்ந்தது தான் வந்து சார்பியல் சொல்றார். ஏன்னா எறும்போட நாட்கள் ஆயுட்காலம் 100 வருஷம்னா அது பெருசு. அதுக்கு பிரம்மாவை கம்பேர் பண்ணும்போது அது சின்னது இல்லையா? ஆ ஆமான் அப்படின்னு பிரபுபாதா சொல்றார். ஒருவருக்கு வந்து உணவா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இன்னொருக்கு வந்து விஷமாகும். இப்போ சந்திரன் கிரகணத்துல வந்து பாத்தீங்கன்னா உயிரினங்கள் வாழ்ந்துட்டு இருக்குது, பட் நம்மளால போயிட்டு நான் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஆ ஆனா இவன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான், அங்க போய் வாழ்றதுக்கு வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கான். அதனால்தான் பிரபுபாதா வந்து அவங்கள வந்து தவளை தத்துவத்தின் அர்த்தம் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? இந்த சொன்னார் முன்னாடி உதாரணம் கொடுத்தாரு இல்லையா, அட்லாண்டிக் பெருங்கடல்ல இருக்கக்கூடிய தவளையும் கிணத்து தவளையும் பேசிச்சு இல்லையா, அது மாதிரிதான் இந்த விஞ்ஞானிகள் தனக்கு தெரிஞ்சதே வச்சு பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ கடவுள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மிக உயர்ந்தவர். ஓகேவா? ஸோ கடவுளுடைய சக்தி வந்து ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்றார். ஓகே. கடவுளின் மகத்துவத்தை பற்றி நம் சொந்த வார்த்தையில வந்து சொல்ல முடியாதுன்னு சொல்றார். சில பூச்சிகள் பாத்தீங்கன்னா இரவுல பிறக்குது, அப்புறம் இரவுல தான் வறக்குது. ம். இரவில் தங்கள் குழந்தைகளே பெறுகின்றன, இரவில் இறக்கின்றன. அப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு நாளும் சூரியனை பார்க்காது இல்லையா? நம்ம நாக்டர்னல் அனிமல்ஸ்ன்னு சொல்றோம் இல்லைங்களா, அது மாதிரி. அப்போ வந்து பகல் ஒன்று இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியுமா? அந்த பூச்சிகள்லாம் வந்து பகல் ஒன்று இல்லவே இல்லைன்னு சொன்னா அது கரெக்ட் ஆயிடுமா? அப்பனா நமக்கு என்ன, அவங்கவுங்களுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. ஸோ மறுபடியும் இங்க வந்து பிரம்மாவுடைய நீண்ட ஆயுட்காலத்துல வந்து சொல்றார். ஓகே. ஸோ சகசிர யுக ப பர்யந்தம் அகர்யத் பிரம்மணோ விதுகு ராத்திரிம் யுக சகசிராந்தம் தேகோ தே தேகோ ராத்திர விதோ ஜனக. ஓகே. ஸோ பிரம்மாவுடைய நாட்களும் மனுஷனுடைய நாட்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசம் இருக்கும் இல்லைங்களா? அதாவது மனிதன் கணக்கீட்டின்படி 1000 யுகங்களை கொண்ட கொன்ற அந்த பிரம்மனுடைய ஒரு பகலாகும் இல்லைங்களா? அவருடைய இரவு காலமும் அப்படிதான் இல்லையா? பல ஆயிரம் கணங்கள் சேர்ந்துதான் அவருடைய ஒரு பகல். அதே மாதிரிதான் வந்து அவருடைய டே டைமும். அப்படி பார்த்தீங்கன்னா அவர் எத்தனை வருஷங்கள் வாழ்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்கான வருஷங்களும் வாழ்றார். சோ மெனி மில்லியன்ஸ் அண்ட் ட்ரில்லியன்ஸ் இயர்ஸ்ல வந்து பிரம்மா வாழ்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றார். ஓகேவா? ஸோ இது மாதிரி மூடர்கள் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு அவங்க சொல்லக்கூடாது. ஓகே. ஸோ நாங்கள் அதிகாரிகள் பேசும்போது கிருஷ்ணர் அர்த்தமற்ற முறையில் பேசுகிறார் என்று முடிவு செய்கிறோம். பெரிய அறிஞர்கள் கூட இந்த வேத கூற்றுகள் அனைத்தும் மன ஊகங்கள் என்று கூறுகிறார்கள். இதை விடுப்பா, அறிஞர்கள் கூட பாத்தீங்கன்னா இதை சொல்றாங்க, என்னென்ன மன யூகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே. இவங்க என்ன பண்றாங்க, கடவுளை விட தன்னுடைய நிலையை வந்து மேல வச்சுக்கிறாங்க. அதுதான் இங்க வந்து பிரச்சனை. அது தவறு இல்லையா? இதை வந்து யார் யார் பண்றாங்க? சயின்டிஸ்ட், பிலாசபர்ஸ், தத்துவ ஞானிகள் பண்றாங்க. ஓகே. கடவுள் வந்து இந்த வேதங்கள்ல சொல்லி இருக்குது, அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை வந்து நம்ம கூற்றுகளே மறுக்க கூடாது. ஓகே. அவங்க மறுக்கிறதுனால அவங்கள என்ன நினைச்சுக்கிறாங்க, கடவுளை விட உயர்ந்தவங்கன்னு நினைச்சுக்கிறாங்க. அப்ப டாக்டர் சிங் பதில் சொல்றாரு, ஆஃப்கோர்ஸ். ஸோ இவ்வளோ அளவுக்கு இருக்கா, அப்படின்னா டார்வின்ஸ் தியரி என்ன ஆகுதுன்னு அப்படின்னு கேள்வி கேட்கிறார். ஓகே. அவர்கள் அவற்றை ஏற்றுக்கொள்கிறார்களா அல்லது நிராகரிக்கிறார்களா? டாக்டர் சிங் சொல்றாரு அது பொதுவா ஏத்துக்கிறாங்க, ஆனா சிலர் மிகவும் விமர்சனாக ரீதியாக நடந்து கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க.
டார்வின் உயிரினங்கள் பத்தி பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எவல்யூஷனை பத்தி சொல்லுது, பரிணாம வளர்ச்சியை பத்தி பேசுகிறார்கள். ஓகேங்களா? ஸோ பரிணாமம் பற்றிய உண்மையான தகவல்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட இல்லவே இல்லை அப்படின்னு சொல்றார். ஏன்னா கீழ்நிலை உயிரினங்களிலிருந்து உயர்ந்த வடிவங்களுக்கு ஆன்மீக ஆன்மாவின் முன்னேற்றம் பற்றி அவருக்கு எதுவும் தெரியாது. மனிதன் குரங்கிலிருந்து பிறக்கிறான்னு சொல்றாங்க. ஆனால் குழந்தை குரங்கு வந்து பாத்தீங்கன்னா அழிஞ்சிருக்கணும்ல இந்த சமயத்துல, பாருங்களேன், யோசிச்சு பாருங்க. இப்ப குரங்குல இருந்து தான் மனுஷன் வந்திருக்காங்க. அப்போ ஒவ்வொரு குரங்கும் மனுஷனான, அப்ப அந்த குரங்கு இல்லாம போயிருக்கணும் தானே அவங்க படி பார்த்த. அதுதானே பரிணாம வளர்ச்சி அப்படின்னு பிரபுபாதா கேள்வி கேட்கிறார். அதுக்கு வந்து டார்வின் என்ன சொல்றாரு, the species are not created independently but there are descended from one another அப்படின்னு சொல்றார். ஆனால் ஒன்றிலிருந்து ஒன்று தோன்றியவன் அப்படின்னு சொல்றார். உருவாக்கப்படல, ஒன்றிலிருந்து ஒண்ணு வந்துச்சுன்னு அப்படின்னு கேட்கிறார். பிரபுபாதர் கேட்கிறாரு, சுதந்திரம் என்ற கேள்விக்கே இடமில்லை என்றால் ஒரு குறிப்பிட்ட இனத்திலிருந்து எப்படி திடீர்னு என்று ஒண்ணு ஆரம்பிக்கும்? அசல் இனம் எங்க இருந்து வந்துச்சு, அதை விளக்க சொல்லுங்கன்னு அப்படின்னு கேட்கிறார். ஓகேவா? ஸோ அது கரந்தரதாஸ் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ், இந்த உலகமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி, அதாவது இந்த பூமி இருக்கு இல்லையா, உயிரியல் வேதியியலால் தான் படைக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. மேலும் கடவுள் பூமியை படைத்தார் என்று கற்பிக்க மறுக்கிறார்கள். இந்த உலகத்தை எல்லாம் வந்து சிருஷ்டி பண்ணது கடவுள் சொல்றதா அவங்க ஒத்துக்கிறது இல்ல. ஏனென்றால் எல்லோரும் தங்களை முட்டாள்கள் என்று கருதுவார்கள் என்று அவங்க நினைக்கிறாங்க. நான் அப்படி சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு என்ன பயம் இருக்கும், கடவுள் தான் வந்து இதெல்லாம் படைச்சாருன்னு நினைச்சிடுவாங்களோன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு பிரபுபாதர் வந்து பாத்தீங்கன்னா பதில் சொல்றாரு. இந்த பயாலஜி கெமிஸ்ட்ரி எல்லாம் ரொம்ப दादाजी அட்வான்ஸ். ஹரே हरे கிருஷ்ணா. कृष्णा माता जी रिकॉर्डिंग चालू है। ओके ஹரே बाद கிருஷ்ணா. में बात करते हैं। ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। இந்த பயாலஜி கெமிஸ்ட்ரியில நல்ல அட்வான்ஸா இருந்துச்சுன்னா அப்ப ஏன் அவங்க வந்து கிரியேட் பண்ண மாட்டேன்றாங்க, ஒரு உயிரை வந்து ஏன் கிரியேட் பண்ண மாட்டேன்றாங்க? ஏன் வந்து எதிர்காலத்துல பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க? ஏற்கனவே வாழ்க்கையை உருவாக்கப்பட்டு இருக்குது இல்லையா, ஏன் எப்பயுமே எதிர்காலத்துல வந்து சொல்றேன்னு சொல்றாங்க? அப்ப எதிர்காலம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ப கூடாதது அப்படின்னு சொல்றாரு இல்லையா. மிக இப்ப வந்து எதிர்காலம் வந்து இனிமையா இருக்கும்னு சொல்லிட்டு எதை வச்சு சொல்றாங்க? இதுக்கெல்லாம் என்ன உறுதின்னு சொல்லிட்டு பிரபுபாதா கேள்வி கேட்கிறார். உண்மையில என்ன சொல்லணும்னா அவங்களுக்கு வந்து அது தெரியாது. அந்த தெரியாதுன்ற விஷயத்த வந்து அவங்களால ஏத்துக்க முடியல. ஓகேவா? அவர்களின் உயிரியல் அல்லது வேதியியல் பரிசோதனை மூலமா அவர்கள் ஒரு புல்ல கூட வந்து படைக்க போறது இல்ல, படைக்கவும் முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதா தெளிவா சொல்றார். ஓகேங்களா? சோ அதுக்கு டாக்டர் சிங் பாத்தீங்கன்னா இதுக்கு என்ன பதில் சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஆஹ், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உயிர்கள் எல்லாமே பொருள் இருந்து தான் தொடங்குச்சுன்னு அவங்க சொல்றாங்க. ஓகேவா? உயிருள்ள பொருட்கள் வந்து பாத்தீங்கன்னா உயிரற்ற பொருட்கள் இருந்து வந்துச்சுன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் சொன்ன பாயிண்ட் தான் எங்களையும் சொல்றாங்க. ஓகே. ஸோ பிரபுபாதா கேட்குறார், எப்படிப்பா ஒரு உயிர் இல்லாத விஷயத்துல இருந்து ஒரு உயிர் வந்துச்சு, அது எப்படி சாத்தியமாகும்னு கேட்குறாங்க. சரி, ஒரு எறும்பு எப்படி வந்துச்சு நீ சொல்லுப்பா அப்படின்னு கேட்குறார். ஸோ அப்போ வந்து அந்த பொருள்ல இருந்து வந்து எறும்பு வந்துச்சா அப்படின்னு கேட்குறார். நீ சொல்ற விதத்தை வச்சு பார்த்தன்னா அப்ப அந்த பொருள்ல இருந்து ஒரு மந்தமான பொருள்ல இருந்து ஒரு எறும்பு வந்துச்சா? சரிப்பா, அதுக்கு அவங்க கையில ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. ஓகே, டார்வின்ஸ் தியரி சொல்றாங்க, இதுக்கு வந்து சான்றிதழ் இருக்கான்னு கேக்குறாங்க. தொலைதூர காலத்தில் உண்மையில் புத்திசாலி மனிதன் இல்லை என்றும் மனிதன் குரங்கில் இருந்து பரிணாமத்தினால வந்தான், இது டார்வின்ஸ் தியரி இல்லையா. ஸோ அப்போ வந்து அவங்க கிட்ட இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் என்ன அப்படின்னு கேக்குறாரு. ஸோ அவங்களுக்கு மெயினா வந்து மூளை இல்லை அப்படின்னு சொல்றாரு. புத்திசாலி மூளை இல்லை என்றால் வேதத்துல சொல்லியிருக்கு இல்லையா, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னே வந்து இதெல்லாம் எழுதியிருக்கார். வியாசதேவர் 5000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்காரு இல்லையா எல்லாத்தையும். டாக்டர் சிங்க கேக்குறாரு, அப்படி கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன் அவங்க வந்து எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கறது இல்ல அப்படின்னு சொல்றாரு.
ஓகே, they simply say these are unknown four stages. இதெல்லாம் அறியப்படாத இடத்துல இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. அப்ப பிரபுபாதா சொல்றாரு, வியாசதேவர் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவர் எங்கே அங்கே இருந்தார், அவருக்கு எப்படி இவ்வளவு மூளை கிடைத்தது? ஆஹ் இவர் அவர் உங்களுக்கோ அல்லது எனக்கோ தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவரது மூளை வேலை இருக்கிறது இல்லையா? பாகவதம் ஒன்னு எழுதி வச்சுட்டு போனார் இல்லையா? அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம் தானே. நமக்கு அவர் வந்து அவரை பத்தி தெரியாம இருக்கலாம், பட் அவர் எழுதிட்டு போயிருக்காரு இல்லையா அந்த பிலாசபி, அதை தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? பட் யூ கேன் அண்டர்ஸ்டாண்ட் இல்லையா அப்படின்னு சொல்றாரு. ஸோ டாக்டர் சிங் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு, எல்லா விதமான விலங்குகளும் பார்த்து ஆரம்பத்தில் இருந்தது இருக்கிறது அல்லவான்னு கேள்வி கேட்கிறார் பிரபுபாதா. ஆமா, எல்லாருமே பாத்தீங்கன்னா படைப்புல இருந்துச்சு, இது பகவத்கீதையில வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பூத கிராமம் ச ஏவம் பூத்வா பூத்வா பிரலீயத்தே ராத்திரி ஆகம வாசக பார்த்தா பிரபவத்தி ஆகாராகம. ஸோ இங்க பாத்தீங்கன்னா எப்பெல்லாம் பிரம்மாவினுடைய பகல் வருதோ அப்ப எல்லா உயிரினங்களும் வந்து தோற்றுவிக்கப்படுகின்றன, எப்பெல்லாம் பிரம்மானுடைய இரவு வருதோ அப்ப எல்லாம் என்ன ஆகுது, அழிக்கப்படுகிறன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ இங்க பரிணாமம்னா என்ன வேணும், ஆன்மீக பரிணாமம் வேணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ அதாவது நீ வந்து இந்த ஒரு பிறவில ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா மீனா எடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு வந்து பக்குவப்பட்டு அடுத்த நிலைக்கு போகணும். ஓகேவா? அது வந்து கான்சியஸ் லெவல்ல சொல்றார். ஓகேங்களா? ஸ்பிரிச்சுவல் கான்சியஸ் லெவல்ல வந்து போகணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். செய்யும். ஓகே, ஸோ பரிணாமத்தின் லெவலும் வந்து மேல மேல வரணும்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ இதை விட்டுட்டு நீ முட்டாள்தனத்தை வச்சுட்டு நீ மரமா போலாம். ஓகேவா? உன்னுடைய கான்சியஸ் லெவல்ல வச்சுட்டு உன்னுடைய நெக்ஸ்ட் பிறப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, ஸோ அதுக்கு வந்து மறுபடியும் ஒரு இங்க இடத்துல ஒரு உதாரணம் சொல்றாரு. சயின்டிஸ்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிஸியா இருக்காங்க இந்த விஷயத்த புரிஞ்சுக்கிறதுக்கு. நான் வந்து ஒரு மேல் மாடியில இருந்து கீழே விழுந்துட்டேன்ப்பா, அப்ப நான் மறுபடியும் அந்த மேல் மாடிக்கு போகணும்னா என்ன பண்ணணும்? கீழே விழுந்து வந்துட்டேன், அப்ப என்ன பண்ணணும்? மறுபடியும் ஏறி போகணும் இல்லையா? ஆமாவா இல்லையா? அதுதான் இங்க சொல்றார் பிரபுபாதா. சோ உங்களுக்கு தெரியாதனமா இது எல்லாத்தையும் பேசிட்டு இருக்காங்க. வேதங்கள் என்ன சொல்லியிருக்குன்னு பாத்தீங்கன்னா, யஸ்மின் விக்னதே சர்வம் ஏவம் விக்னதாம் பவதி, முண்டக்க உபநிஷத்துல சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு உண்மை இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அப்சல்யூட் ட்ரூத். அது எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை. அதுதான் பகவான் கிருஷ்ணர். ஓகேவா? யார் ஒருத்தன் அந்த உண்மையை தெரிஞ்சுக்கலாம் அவன் வந்து அறியாமையில இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்படி அறியாமல இருக்கும்போதுதான் அவன் வந்து என்ன பண்றான், சேலஞ்ச் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஓகேவா? சோ இந்த முழுமையான உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவரை தெரிஞ்சுக்கிட்டா, உண்மையை தெரிஞ்சுட்டா கிருஷ்ணரை தெரிஞ்சுக்கிறோம், அப்ப வந்து பூர்ணமாகறோம் அப்படின்னு சொல்றார். இந்த சமகாலத்துல இருக்க நாகரிகங்கள்ல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா சுதந்திரத்தை பத்தி ரொம்ப பெருமையா பேசுறாங்க. ஆனா உண்மையில எதுப்பா சுதந்திரம் அப்படின்னு கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணம் சொல்றாரு. இப்ப நம்ம நிறைய விஷயத்துக்கு பாத்தீங்கன்னா எண்ணெயை வந்து சார்ந்திருக்கும், பெட்ரோல் டீசல் அது மாதிரி எல்லாம் இருக்குங்களா. அவன் வந்து இறக்குமதி செய்யல நிறுத்திட்டான்னா என்ன பண்ணுவோம்? அப்ப என்ன பண்ணுவாங்க அவங்க வந்து, அவங்களுடைய லேபார்டரியில போயிட்டு அந்த எண்ணெயை வந்து தயாரிப்பாங்களா அப்படின்னு கேள்வி கேட்கிறார் பிரபுபாதா. ஓகேவா? சோ அப்படி தயாரிச்சா கூட அது வந்து போதுமான அளவுக்கு இருக்குமா? இந்த உலகத்துல எவ்வளவு அளவுக்கு பாப்புலேஷன் இருக்கு, போதுமான்னு கேக்குறாரு. ஏன் அங்க இங்க போறீங்க? இந்தியாலே வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர் பற்றாக்குறை இருக்குது. இதுக்கு விஞ்ஞானிகள் ஏதாவது செய்யறாங்களா? செய்யலாம்னு சொல்லலாம். மூலக்கூறுகளை ஆக்சிஜன் ஹைட்ரஜனை வச்சு செய்யலாம். அப்படி பண்ணா கூட பத்துமா? ஏற்கனவே இயற்கையா வந்து கிளவுட்ஸ் இருக்கு, அந்த ஆகாயத்துல இருந்து மழை வருது, இவங்களால அதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு கேக்குறார். ஓகேவா? சோ இந்த கவர்மெண்ட் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன் என்ன பண்ணிட்டு இருக்குது,
இந்த இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து தீர்க்காம எல்லாம் கடவுள் பண்ணதை எல்லாத்தையும் மேனிப்புலேட் பண்றாங்க இல்ல. கடவுள் என்னெல்லாம் பண்ணாரோ அதை மேனிப்புலேட் பண்றாங்க. இந்த கவர்மெண்ட் சந்திரனுக்கு போறேன் அப்படி இப்படின்னு சொல்றான். அவன் எந்த காசை வச்சு பண்றான்? அரசாங்கம் மக்கள் பண்ண செலுத்தின வரி பணத்தை வச்சு இதெல்லாம் தேவையில்லாத விஷயத்த பண்ணிட்டு இருக்கான். சோ இது வந்து புத்திசாலித்தனமா? கழுதை விட கேவலமான நிலைன்னு அப்படின்னு சொல்றார். கழுத நிலைன்னு சொல்றார். இந்த அரசியல்வாதிகளுக்கு வந்து இந்த அனுதாபமோ இரக்கமோ இல்லை. எல்லா பொதுமக்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதை கொடுத்து அவன் வந்து யோசிக்கிறதே இல்லை அதை பத்தி. அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? ராக்கெட்டை விட்டுட்டு இருக்கான். ராக்கெட்ல போயிட்டு மனுஷனால வாழ முடியுமா? அவனுக்கு தேவையான வசதி இருக்கா? அதெல்லாம் அவன் பார்க்கறதே இல்லை இல்லையா அப்படின்னு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் அங்க போனான். அவன் போயிட்டு அங்க என்ன எடுத்துட்டு வந்தான்? ஒரு கைப்பிடி தூசியை எடுத்துட்டு வந்தான். அதுக்கு எவ்வளவு காசு செலவாச்சுச்சு இல்லையா? இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் இப்படி பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னு கேட்கிறாரு பிரபுபாதம். ஓகேங்களா? ஸோ இதோ செவ்வாய் கிரகத்துல உயிர் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்களே, இதை நீங்க நம்புறீங்களான்னு கேட்கிறார். நம்பலாம்ப்பா, அதெல்லாம் நம்பலாம், இருக்கலாம். அதனால நமக்கு என்ன லாபம்? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்கிறார். ஸோ இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இந்த வாழ்க்கை எதுக்குன்னு தெரிஞ்சுக்காம இந்த வாழ்க்கையை வந்து வாழ்றதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஆட்டம் பாம் எல்லாம் தயாரிச்சு குண்டை போட்டுட்டு எல்லாரையும் சாவடிச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுதான் உண்மையான அறிவியல் முன்னேற்றமான்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறார். ஓகேவா? ஸோ டாக்டர் சிங் ஒரு கேள்வி கேட்கிறாரு. மற்ற கிரகங்கள்ல என்ன நடக்குது என்பதை அறிய அவர்கள் வந்து ரொம்ப ஆர்வமா இருக்காங்கன்னு அப்படின்னு கேட்கிறார். சரிப்பா. அப்ப வந்து இது எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, குழந்தை வந்து ஆர்வமா இருக்கும் சில நேரத்துல. ஓகேவா? அது மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. அதை போயிட்டு நம்ம செய்யறதுனால நமக்கு என்ன லாபம் அப்படின்னு கேக்குறாரு. இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா வறுமையில வாழ்ந்துட்டு இருக்குது இல்லையா? வறுமையில வாழ்ந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு உதவி செய்யணும் என் கையில காசு இல்லைன்னு சொல்றேன். பட் இதெல்லாம் போய் ராக்கெட் போயிட்டு வர்றதுக்கு எவ்வளவு கோடியில நீ செலவு பண்ற? அதை செலவு பண்ணிட்டு அதை வேற நீ என்ன நினைச்சுக்கிற? ரொம்ப பெருமையா நினைச்சுக்கிற. ஏதோ வந்து நீ வந்து கோலோகன பிருந்தாவனம் கிருஷ்ணர் இருக்கிற இடத்துக்கு போற, அதுக்கு விஷயங்களை சேகரிக்கிறீனாலும் பரவாயில்ல. இதனால ஒரு லாபமும் இல்லை. பட் இதுக்கு வந்து எவ்வளவு அளவுக்கு உன்னோட எனர்ஜி பணத்தை எல்லாத்தையும் வந்து வேஸ்ட் பண்ற இல்லையான்னு அப்படின்னு பிரபுபாதா கேட்கிறார். ஓகேவா? சோ இந்த மெட்டீரியல் எனர்ஜி வந்து பாத்தீங்கன்னா, இந்த பௌதிக எனர்ஜி மெட்டீரியல் எனர்ஜி தாழ்ந்த ஆற்றல் வந்து தன்னிச்சையா செயல்படாது. எல்லாமே கிருஷ்ணர் கிட்ட தான் வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றார். நம்ம ஏற்கனவே பார்த்த உதாரணத்தை இங்கேயும் பிரபுபாதா சொல்றார். அதாவது ஹைட்ரஜன் ஆக்சிஜன் வந்து கலக்கிறதுக்கு ஒருத்தர் வேணும் இல்லையா? பக்கத்துல பக்கத்துல வச்சா கூட தானா தண்ணி வராது இல்லையா? அத சொல்றார் பிரபுபாதா. அப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த ஜட பொருள்லாம் வந்து தானா வந்துடும்னு சொல்லிட்டு நீ எதிர்பார்க்காத. நம்ம கிட்ட வந்து ஒரு நல்ல கார் இருக்குது, பட் ஓட்டுறதுக்கு டிரைவர் இல்லை. என்ன பிரயோஜனம்? டிரைவர் இருந்தால் தான் நம்ம எங்கேயாவது போகணும்னா போக முடியும். நமக்கும் ஓட்ட தெரியாது, பட் நம்ம கையில கார் இருக்குது. அதனால என்ன பயன் அப்படின்னு சொல்றார். ஓகே. ஸோ இங்க வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை விட ஒரு உயர்ந்த சக்தி இருக்கு. அதை வந்து புரிஞ்சுக்கணும். இந்த காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷனுக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு ஒரு உயர்ந்த சக்தி இருக்கு. பிரபஞ்ச வெளிப்பாட்டுறதுக்கு மேல இருக்கிற உயர் சக்தியை வந்து நம்ம வேதங்கள் தகவல் சொல்லியிருக்கு. அந்த தகவல் மூலம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா மக்கள் வந்து என்ன பண்றாங்க? இதை நம்ப மாட்டேன்றாங்கன்னு சொல்றாங்க. ஓகே. சோ உண்மையில் எல்லாமே கடவுள் சொத்தான்னு கேட்கிற சொத்து எல்லாமே பாத்தீங்கன்னா இது எல்லாமே கடவுளுடைய சொத்து. பட் மக்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இது எந்து இது உண்டுன்னு சொல்லிட்டு சண்டை பிரிச்சுக்கிறாங்க. நாங்க அமெரிக்கர்கள், நாங்க இந்தியர்கள்னு சொல்லிட்டு. இது எல்லாமே வந்து கடவுளுடைய சொத்து. இவங்க வந்து இது மாதிரி தப்பா கிளைம் பண்ணிக்கிறாங்க. நான் தான் உரிமையாளர்னு சொல்லிட்டு இல்லையா? இது தவறுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், இந்த உலகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா விஷயமும் போதுமான அளவுக்கு இருக்கு. அதாவது உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, நிலமும் உணவும் பாத்தீங்கன்னா எல்லாம் போதுமான அளவுக்கு இருக்கு. ஆனா மக்கள் வந்து செயற்கையா வந்து ஒரு பிரச்சனை பற்றாக்குறை என்ற பிரச்சனைய செயற்கையா எடுத்துட்டு வராங்க. இது வந்து ரொம்ப அழி அழிவான விஷயம்
அப்படின்னு சொல்றார். கடவுள் சொத்தை வந்து நம்ம கரெக்டா பயன்படுத்த முயற்சிக்கணும். அவங்க முயற்சிக்கல, அவங்க எல்லாம் வந்து அயோக்கியர்கள், மூடர்கள் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஒரு கொலைக்காரன் இருக்கான், ஒரு திருடன் இருக்கான். அவனுக்கு யாராவது வந்து உதவுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப உதவி செய்யறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா? ஹரே கிருஷ்ணா, யாராவது பதில் சொல்லுங்க. உதவி செய்யறவன் நல்லவங்க தான் மாதாஜி. ஆஹா, திருடனுக்கு கொலைக்காரனுக்கும் வந்து உதவி செஞ்சா அவன் நல்லவனா கெட்டவனா? இல்ல இல்ல, அவங்களுக்கு செய்யவே கூடாது, செய்யவங்க செய்யவே கூடாது இல்லையா? நல்லவங்கல்ல. அததான் இங்க பிரபுபாதா சொல்றார். அவங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் வந்து தனதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ இந்த சயின்டிஸ்ட் எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு திருடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பிரபுபாதா சொல்றார். இந்த விஞ்ஞானிகள் எல்லாம் அனைவரும் பாத்தீங்கன்னா திருடர்கள், முரடர்கள். அவங்களுக்கு வந்து நம்ம உதவி பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், நம்மளும் வந்து குற்றவாளிகள் ஆகிறோம் அப்படின்றார். சோ இதுக்கு வந்து பகவத்கீதையில இருந்து ஒரு கொட்டேஷன் கொடுக்குறாரு. 3வது அத்தியாயம் 12வது ஸ்லோகத்துல இருந்து. ஸ்தேன ஏவச, ஸ்தேன ஏவச. ஓகே. இறைவனின் உரிமையை அங்கீகரிக்காதவன் ஒரு திருடன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். லாஸ்ட் பேராகிராஃப் வந்துட்டோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ராஸ்கல்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த ராஸ்கல்ஸ் உடைய அறிவை வந்து கடவுளை புரிஞ்சுக்கிறதுக்கு கொண்டு வருவது தான் எங்க இயக்கத்தினோட நோக்கம். அவங்க என்ன நினைச்சுக்காங்க, நான் தான் சிருஷ்டிகர்த்தா, என்னால எல்லாம் முடியும், கடவுளுக்கு மேல மேற்பட்டவர்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் இல்லப்பா, கடவுள் கிருஷ்ணர் ஒண்ணு இருக்காருன்னு அப்படின்றத எடுத்துட்டு வர்றதுதான் எங்களுடைய இயக்கத்தினோட நோக்கம் அப்படின்னு சொல்றாரு. இவங்க எல்லாம் வந்து துன்பப்படுகிறார்கள். ஏன் பாத்தீங்கன்னா இந்த அயோக்கியர்கள் வந்து பாத்தீங்கன்னா துன்பப்படுகிறார்கள். ஆனா நம்ம எல்லாரும் யாருடைய குழந்தைகள்? கிருஷ்ணருடைய குழந்தைகள். அவர் வந்து சச்சித் ஆனந்தம் இல்லையா? ஸோ நம்ம கஷ்டப்படக்கூடாது, நம்ம சந்தோஷமா இருக்கணுன்றதுக்கோசம் தான் அவர் வந்து கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அப்பப்போ அவரா அவதாரம் எடுக்கிறாரு, இல்ல ஆன்மீக குருவை வந்து அனுப்பிச்சு வைக்கிறார் இல்லையா? ஏன்னா நம்ம ஜீவாத்மாக்கள்லாம் பாத்தீங்கன்னா அவருடைய ஆஹ் அங்க துணுக்குகள். ஸோ இவன் என்ன பண்றான், எத்தனை வருஷம் வாழறான்? ஒரு 50 வருஷம், 60 வருஷம், 70 வருஷம் வாழ்றான். பட் அவனுக்கு தெரியாம அவன் வாழ்க்கைக்கு பிறகு என்ன நடக்குதுன்றது அவன் தெரியாம வந்து என்ன பண்றான், இறந்து போயிடுறான். இப்போ அவனுடைய நிலைமை எப்படி இருக்கு? ஒரு விலங்கு போல இருக்கு. ஒரு விலங்குக்கு தெரியாது, ஒரு மிருகத்துக்கு நான் செத்து போயிட்டா எனக்கு என்ன ஆகும் இல்லையா? அது மாதிரி அவன் மாயைக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கான். அவன் விலங்கு எப்படி சாப்பிடுதோ, தூங்குதோ, இனவருத்தி செய்தோ, அது மாதிரி இவனும் வந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு தன்னை பாதுகாத்துட்டு அவன் கடினமா உழைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கான். இதுக்கு என்ன நோக்கம் கேட்ட, இல்லப்பா நான் அடுத்த தலைமுறைக்கு வந்து சொத்து சேர்த்து வைக்கிறேன்னு சொல்றான். என்னத்தை சேர்த்து வைக்கிற? அது அப்படி கேட்டா அவங்களுக்கு வந்து பதில் அளிக்க முடியாது. இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் பாத்தீங்கன்னா கிருஷ்ணரையும் ஆஹ் தெரிய வைக்கிறது தான் வந்து, கிருஷ்ண உணர்வை கொடுக்கறது தான் இந்த இயக்கத்தினோட நோக்கம். நம்ம வாழ்க்கையில வந்து மையமா யாரை வச்சுக்கணும்? கிருஷ்ணரை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றார். ஸோ இந்த அறிஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த இம்பார்ட்டன்ட் இயக்கத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? கிருஷ்ண பக்தி இயக்கம் கிருஷ்ணரை, கடவுளை அனைத்திற்கும் மையமாக நிலைநிறுத்துவதன் மூலம் வாழ்க்கைக்கு உண்மையான நோக்கத்தை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளோம் சொல்லிட்டு பிரபுபாதர் சொல்றார். எனவே இந்த முக்கியமான இயக்கத்தை புரிந்து கொள்வது விஞ்ஞானிகளுக்கு நன்மை பயக்கும். குறிப்பா இந்த டிஸ்கஷன் நடக்கிறதே யாருக்கு? சயின்டிஸ்டுக்கு இல்லையா? அததான் வந்து இங்க சொல்றார். ஓகேங்களா? சோ இதனோட இந்த அத்தியாயம் முடியுது. சோ நம்மளும் சயின்டிஸ்ட் மாதிரி நம்மளும் யோசிக்க வேண்டாம். இது எல்லாமே கடவுள் படைச்சாரு, கடவுள்கிட்ட இருந்து தான் வந்துச்சுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம பிரபுபாதர் சொன்ன ரூல்ஸ் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணிட்டு சாண்டிங் பண்ணிட்டு நம்ம வந்து நிலையை வந்து கிருஷ்ணரோட அசோசியேஷன்ல வச்சுக்கணும். சரிங்களா? நம்ம கான்சியஸ்னஸ்ல கிருஷ்ணரை எடுத்துட்டு வரணும். சரிங்களா? ஸோ நம்ம இங்க வந்து இதை முடிக்கலாம். ஓகேங்களா? நம்ம மறுபடியும் மண்டே மீட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பியஷ்ட கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரியார் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதக்கு ஜெய். நிதாய கௌரவ பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என் பண்ணிக்கிறேன்.